அதனால ஐயோ ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம எப்ப கரெக்டா சீக்கிரமே அப்படித்தான் நினைச்சேன் மாதாஜி. இல்ல அந்த ஸ்லோகம் வந்தது பகவானுடைய அந்தரங்க சக்தியால் தான் அந்த விஸ்வரூப தரிசனத்தை நான் காட்டினேன்னு சொல்லிட்டு பகவான் எடுத்துரைக்கின்றார். சோ அப்ப அந்த பகவானுடைய அந்தரங்க சக்தி வந்து இந்த 3 நிலைகள் தானே, அதனால எடுத்துரைக்கணும் இல்லையா அப்படிங்க. இது அடிக்கடி வருது இந்த சாந்தினி சம்வித். நீங்க காலையில 2வது தடவை சொல்லி கொடுத்தப்ப நல்லா புரிஞ்சது. இன்னைக்கு காலையில கூட பார்த்தோம் மாதாஜி. இப்ப லேட்டஸ்டா நம்ம 2-3 சாப்டர்ஸ் படிக்கிறோம்ல மாதாஜி. ஆமா, அது இன்னும் நம்ம இன்னொரு தடவை நீங்க வாசிச்சுட்டு வந்து ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க மாதாஜி. will be able to help. ஒரு 2 சந்தேகம் எழுத்து சொல்லு. அது உங்களுக்கு கால நேரத்துலயும் சொல்லமா? நேரம் இல்ல, இப்ப கேளுங்க நீங்க இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மோகன்தாஸ் பிரபு, நீங்க ஏதோ டவுட் கேட்கணும் நீங்களே, உங்களுடைய டவுட் என்னன்னு சொல்லுங்க. ஓகே மாதாஜி. நீங்க எப்பயும் எதுவுமே கேட்க மாட்டீங்க. இப்ப நம்ம அந்த when we reach the spiritual sky na and the time அங்க இருந்து நம்ம there is no fault because once we reach the spiritual sky ஏன்னா only when we are 100% pure we reach the spiritual sky. Yes. அப்படி இருக்கும்போது the desiring to go to Vaikunta or to the Goloka வந்து happens where Mataji? That is before going away from in in what form we will pray to God இல்லையா? அதாவது நம்ம வந்து பகவானை நிறைய பேர் வந்து கோவிந்த சுரூபத்துல வந்து வணங்குவாங்க. சில பேருக்கு நாராயண சுரூபத்துலதான் வணங்கணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு கிருஷ்ண சுரூபத்துலதான் வணங்கணும்னு நினைப்பாங்க. கிருஷ்ணரை அந்த ரூபத்தில் மட்டுமே அவர்கள் ஆராதிக்கும் பொழுது வந்து அவர்கள் கோலோகத்திற்கு செல்கிறார்கள். அதே மாதிரி வந்து ராமரூபத்துல நிறைய, நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ராமரூபம் தான் நிறைய இருக்கும். அதே மாதிரி நாராயணன் ரூபமும் வந்து நிறைய இல்லையா? கிருஷ்ண ரூபம் வந்து இந்த நம்ம இது ஸ்ரீரங்கம் அந்த பக்கம் போகும்பொழுது எல்லாமே உங்களுக்கு இந்த தஞ்சாவூர் அந்த சைட்ல எல்லாம் உங்களுக்கு கண்ணனுடைய இதுதான் இருக்கும் நிறைய. சோ அதாவது லொகேஷனுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம இல்லையா? சோ அதனால இதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ராமர் தான் ரொம்ப பிரியமா இருந்தது ராமர். எஸ், ஏன்னா அவருடைய அவதாரம் வந்து நம்மளுக்கு ஒரு உதாரணமாக இருந்தது இல்லையா? சோ அவர் அந்த ஆப்புலன்சஸ் எல்லாமே, அவருடைய ரூபம், சௌந்தரிய ரூபம், இத பத்தி எல்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா? சோ பகவானை பார்த்துட்டே இருக்கலாம், அவருக்கு சேவை பண்ணணும்னு தோணும். இந்த மாதிரி பக்தியில வந்து நம்ம திளைத்து விடுகின்றோம். சோ அதை விட மேன்மையான இருக்கக்கூடிய கிருஷ்ண அவதாரத்தை நம்ம இப்ப வந்து கிருஷ்ணரை பத்தி நம்ம இந்த சவுத் சைட்ல வந்து அவ்வளவு பிரபலமாக கிடையாது. அதுல எப்படியும் கொஞ்சம் ஒரு நாராயண சொரூபமோ இல்ல ஒரு விஷ்ணுனுடைய சொரூபமோ, இப்ப திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சேவிச்சிங்கனாக்கா, அதாவது அவர் வந்து பேசிக்கலி கிருஷ்ணனுடைய சொரூபம் தான் இல்லையா? அவர் வந்து அப்போ தேவகி தாயாருடைய பிள்ளையாக போன பிறகு யசோத தாயார் வந்து அவர் திரும்பி வந்து விருந்தாவனத்துக்கு வரலன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? once he left Vrindavan, he didn't come back. திருமணங்கள் எல்லாமே வந்து பார்ப்பதற்கு வந்து இது ஜஸ்ட் இது வந்து கேள்விப்பட்டது மட்டும்தான். I have not gone through. ஆனா அவருடைய திருமணங்களை பார்ப்பதற்காக தான் வந்து ஸ்ரீனிவாசனாகவும் கோவிந்தராகவும் மீண்டும் வந்து இந்த புவியில வந்து அவதரித்ததாகவும், இன்னைக்கு வரைக்கும் கூட குபேரனுக்கு கிட்ட வாங்கின கடனை தான் அந்த உண்டியல்ல போய் சேர்ந்துட்டு இருக்குன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா? சோ he is basically கிருஷ்ண ரூபத்துல இருந்தவர் தான் வந்து இப்ப ஸ்ரீனிவாசனாக நம்ம வந்து மேல வெங்கடாஜலபதியாக நம்ம பார்க்கக்கூடிய பெருமான் திருப்பதியில வந்து அவருடைய சொரூபம் தான். ஆனா மூல காரணமே வந்து எல்லாம் ஆதியுமே வந்து நம்ம பிரம்மர் பாடி இருக்கக்கூடிய அந்த பிரம்ம சமீதில இருந்து பார்க்கும் பொழுது ஆதி புருஷர் என்பவர் கிருஷ்ணர் தான் என்பதை வந்து நமக்கு உணர்கின்றது. அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட பத்தி 5th சாப்டர்ல அவர் ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கார். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே வந்து நமக்கு ஈஸ்வரா என்றால் சுப்ரீம் கண்ட்ரோலர். நம்ம ஈஷோ உபனிஷத்துலயும் அதுதான் இல்லையா படிக்கிறோம் இல்லையா? ஈஷாவாஷ்ய பிரின்சிபல் இல்லையா? ஈஸ்வர பரம பராமிஸ் நித்தியம் கிருஷ்ணா அங்கே வந்துடுச்சு. பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக சத் சித் ஆனந்தம், இந்த 3 நிலைகளுமே இல்லையா? சத் உண்மை, சித் ஞானம் மற்றும் வந்து பிளஸ் அதாவது பேரானந்தம், இந்த 3 நிலைகளுமே பகவான் என்பதை வந்து அதுக்கப்புறம் அனாதியும் அவர்தான். அதாவது எப்ப இருந்தார், எப்படி தோன்றினார் என்பது தெரியாது நமக்கு இல்லையா? ஹி இஸ் அன்பார்ன் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சுட்டே வரோம். அனாதி ஆதி முதன்மையானவர், பிரிமிவல் காட் அப்படின்றதையும் படிச்சுட்டு வரோம் இல்லையா? அனாதிர் ஆதிர் கோவிந்தக
சர்வகாரண காரணம், அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் அவர்தான் அப்படிங்கிறதையும் நாம படிச்சுட்டு வரோம். சோ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே பிரம்மர் போட்டு நமக்கு அடிச்சிட்டார். சோ பிரம்மாவை நம்புறோம் இல்லையா நம்ம, இல்லையா? சரி, நம்ம இந்த மெட்டீரியலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்பொழுது நமக்கு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டனுடைய, அதாவது ஆன்மீக உலகத்தினுடைய அந்த தரிசனமே நமக்கு கிடையாது. அப்படிப்பட்டது ஒன்று இருக்கா அப்படிங்கிறது கூட ஒண்ணு கிடையாது. நிறைய நான்லாம் சிறு பிராயத்துல நினைக்கும் பொழுது சொல்லுவாங்க, அவங்க வைகுண்ட பதவி அடைஞ்சிருக்காங்கனாக்கா அது வைகுண்டம் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. வைகுண்டம் இஸ் த ஹையஸ்ட், அது மட்டும் தான் தெரியும். சோ அது இப்போ பகவத்கீதை படிக்க வரும்போதுதான் தெரியுது, ஆன்மீக உலகம் வேறு, பௌதிக உலகம் வேறு, இல்லையா? இந்த பௌதிக உலகத்துல கிடையாது வைகுண்டம், ஹையஸ்டா பிரம்ம உலகம் தான் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த 14 லோகத்துல வைகுண்டமே கிடையாது அப்படிங்கறது நம்மளால புரிந்துக்க முடிகிறது, இல்லையா? சோ அந்த விசிபிலிட்டியே கிடையாது நமக்கு. இப்போ இது வரைக்குமே நம்ம கோலோகத்துல கோபீஸ், இந்த விருந்தாவனத்துல இருந்தவங்க எல்லாருமே அவருடைய பேரஃபிலேனியா அப்படிங்கறது எல்லாமே நம்ம படிச்சுட்டு வந்தோம். இப்ப நம்ம வைகுண்டத்தை பார்க்கும் பொழுதுக்கும் அதே மாதிரிதான் நம்ம இங்க பார்க்க போறோம். சோ அப்ப நம்ம இந்த பௌதிக இயற்கையில கணேசரை பாக்குறோம், துர்காயை பாக்குறோம், இல்லையா? சோ அவங்க எல்லாருமே நம்ம இந்த இடத்துலயும் வைகுண்டத்திலயும் பார்க்க போறோம். ஆனா உண்மையிலே பகவான், இப்ப நாம எல்லாம் கூட பகவானுடைய பேர் வச்சுட்டு இருக்கோம், இல்லையா? நிறைய பேருக்கு கிருஷ்ணா இருக்கு, ராதை இருக்கு, இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சிருக்கோம். அப்பனா அந்த உலகத்துல இருக்கவங்களுடைய நாமங்களே நாம வச்சுட்டு இருக்கோம். இப்போ இங்க இனிஷியேஷன் பண்ணும்போது வில் ஹாவ் a சேஞ்ச் ஆஃப் நேம், இல்லையா? வில் கெட் a நேம் சேஞ்ச். ஸோ அது எல்லாமே we are actually having the devotees, அவருடைய ரூபங்கள் இருக்கக்கூடிய அதாவது நாமங்களை தான் நாம் எல்லாருமே ஸ்வீகரிக்கின்றோம், இல்லையா? அது மாதிரி அந்த பௌதிக உலகத்துல, இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய அனைவருமே பகவானுடைய அந்த திருநாட்டுல இருக்கக்கூடியவங்களுடைய நாமங்களை தான் இங்கே சொல்லப்படுகின்றது. சோ இங்க இருக்கக்கூடிய துர்க்கையே வேறு, அங்க இருக்கிறது தான் ஒரிஜினல் கூட சொல்ல முடியாது. அது அவங்களுடைய சகாக்கள், பகவானுடைய சகாக்களாக இருக்கின்றார்கள். பகவான் இவர்களை சிருஷ்டிக்கும் பொழுது அந்த நாமங்களை சூட்டினார் என்பது சொல்லப்படுகின்றது. இதுதான் நம்ம பத்ம புராணத்தினுடைய ரெஃபரன்ஸ்ல இருந்து வரும்பொழுது, எஸ், பிருஹத் பாகவதாமிருதா, லகு பாகவதாமிருதா, இது எல்லாமே அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள், அதாவது நம்முடைய ரூப கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி அவர்கள் எல்லாமே எழுதின வச்சு. ஆனா நம்ம சவுத்ல நம்ம எப்பவுமே ஆழ்வார் இதெல்லாம் வச்சுதான் நம்மளால அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், இல்லையா? இப்ப பத்ம புராணத்தை நம்ம கண்டிப்பாக எல்லாருமே நம்ம வாசிக்கின்றோம். சவுத்ல கண்டிப்பா உண்டு. சோ அதனால் பத்ம புராண ரெஃபரன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதை வச்சு நம்ம we will take it up. பிரம்ம சமீதை என்பது பிரம்மா நம்ம அண்டத்திற்கு இருக்கக்கூடியது ஒரே பிரம்மா. அவர் எழுதியிருக்கக்கூடியதே பிரம்ம சமீதை. 100 காண்டங்கள். எப்படி நாராயணத்துக்கு 100 காண்டங்கள் இருக்கோ, சோ நாராயணம் எதுனாக்கா சாராம்சம் ஆஃப் பாகவதம் தான். அதே கீதையினுடைய, அதாவது பாகவதம் என்ன சொல்றதோ அதுதான் நாராயணியம் சொல்லும். சோ அதாவது பகவானுடைய, அதாவது வேதாந்த சூத்திரத்தினுடைய சாராம்சம் தான் பாகவதமே. அந்த பாகவதம் நாம நாராயணியர் ரூபத்துல நாம் நாராயணியம்ல கூட நம்ம அது சிமிலர், அதுதான் நம்ம படிக்கிறோம். சோ நாராயணியம் ஆல்சோ ஸ்ரீ வைஷ்ணவம் இதுல இருக்கிறவங்க நாராயணியத்தை வாசிப்பாங்க. பாகவதத்துல வரதெல்லாம் நாராயணத்துல இருக்கும். எஸ் எஸ் 100 காண்டங்கள். அதுல நம்ம இந்த 12 காண்டங்கள் வசிக்கிறோம், இல்லையா? அதுல 100 சாப்டர்ஸா ஒவ்வொரு சாப்டர்லயும் 10 ஸ்லோகம் மினிமம் இருக்கும். சிலதுல 15 கூட அந்த மாதிரி கூட இருக்கும் சில ஸ்லோகங்கள். நான் 50 சாப்டர் வரைக்கும் தான் ஒரு முறையா வாசிச்சிருக்கேன். அதுக்கு 50க்கு மேல இன்னும் போகவே இல்லை. அதுவும் வாசிச்சு கூட 1 வருஷத்துக்கு மேல ஆச்சு. சோ அதனால நாராயணியத்தை படிக்கும் பொழுது அந்த கருத்துக்கள் எல்லாம் கத்துட்டு இருக்கேன் மாதாஜி. இப்ப 4th இதுல 15 இருக்கு. எஸ், நாராயணியம் இந்த மாதிரி சவுத் ஜோன்ல இருக்கக்கூடியது எல்லாமே இப்ப நாம படிக்கக்கூடிய இந்த பிருஹத் பாகவதாமிருதம் இதுல இருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களுமே இங்க இருக்கக்கூடிய ஆழ்வார்களும் எழுதி வச்சுதான் போயிருக்காங்க. சோ அதையும் நாம வாசிக்கும் பொழுது நம்ம அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும். அது நம்மளுடைய மனசு, இல்லையா? இந்த பௌதிக இயற்கையோட திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட், திஸ் 3 குணாஸ் ஆர் ஆல்வேஸ் ரூலிங், இல்லையா? நம்மள ஆட்சி புரிகின்றது. அதனால அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கும் இதுக்கும் கோரிலேஷன், we have to relate it. அப்ப நமக்கு அது ஈஸியா நம்மளால முடியும், இல்லையா? இப்ப இன்னைக்கு நாம பார்க்க போறது வைகுண்ட லோகத்துக்கு முன்னாடி கொஞ்சமா இருக்கக்கூடிய அந்த மீதம் இருக்கக்கூடியதையும் பார்க்கலாம், இல்லையா? சோ பகவான் கிருஷ்ணருடைய விரிவங்கம் பலராமருடைய விரிவங்கம் பாத்தீங்கன்னாக்கா சங்கர்ஷ், அதாவது வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தம் மற்றும் பிரத்யும்னன். இது ஆதி விரிவங்கம், இல்லையா?
ஆதி சதுர்வியூகம் என்று சொல்லப்படுகின்றது. இங்க இருக்கக்கூடிய இந்த 6 பேருமே வந்து மூன்று அதாவது பாத்தீங்கன்னாக்கா விரிவங்கங்கள், டோட்டலி 24 விரிவங்கங்கள் வந்து கோலோகத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று அப்படிங்கிறதையும் நாம வந்து மனசுல வச்சுக்கணும். எக்ஸாம்பிள் வாசுதேவா, இந்த ஆதி சதுர்வியூகத்துல வந்து வாசுதேவர், அதுக்கப்புறம் வந்து சங்கர்ஷ்ணர், அனிருத்தன் மற்றும் பிரத்யும்னன், இந்த 4 பேர் தான் வந்து ராம லக்ஷ்மண, அதுக்கப்புறம் பரத, சத்ருக்னனாக விரிவங்கம். இந்த மாதிரி ஒவ்வொரு விரிவங்கங்களையும் நாம வந்து பார்க்கத்தான் போகின்றோம். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். இத பத்தி நம்ம வந்து லகு பாகவதாமிருதா ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து எழுதுகின்றார். மேலும் வந்து இத வந்து நம்ம வந்து கோலோகா சாட்லயும் இத பத்தி நாம பார்க்கலாம். இப்போ எல்லாரும் மியூட்ல இருக்கணும். மோகன்தாஸ் பிரபு, நான் உங்களை வந்து ஐ வில் மேக் யூ கோ-ஹோஸ்ட். யாராவது சவுண்ட் பண்ணா கொஞ்சம் நீங்க அவங்கள மியூட் பண்ணுங்க. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்லல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே, பேச ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, நோ இஷ்யூஸ். தேங்க்யூ. ஐ அம் மியூட்டிங் யூ ஆல். ஹரே கிருஷ்ணா. டவுட் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் கிளாரிஃபை பண்றேன். சோ இந்த செஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம டவுட் கிளாரிஃபிகேஷன். நாம் இப்ப பார்த்துட்டே இருக்கிறது வந்து கோலோகத்தை முடிச்சு வச்சு நம்ம கோலோகம் இந்த இதனுடைய ஃபுல் என்ன இருக்கு, மதுரா இருக்கு, ஜெகநாத் பூரி, இதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். துவாரகா வந்து வைபவங்கள்ல இருக்கக்கூடிய ஒன்று. கோலோகத்துல வந்து மோர் தென் வைபவங்களை விட அவங்க வந்து மாதுரிய ரசம், சாக்கிய ரசம் மற்றும் வாத்சல்ய ரசத்துல தான் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் இல்லையா. தே won't give வேல்யூ டு த ஐஸ்வர்யக்கு கிடையாது. ஸோ அந்த இடத்துல வந்து பகவான் வந்து யோக மாயையால் அவர்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அங்க வெறுமனே வந்து பகவானுக்கு நித்திய தொண்டு புரியறது, வெறுமனே அன்பு மட்டும்தான் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய செயல்பாடு. ஆனா அதே வந்து நம்ம இந்த அயோத்தியை மற்றும் துவாரகா இங்கெல்லாம் எடுத்துட்டீங்கன்னாக்கா நமக்கு வந்து we'll have என்னது ஐஸ்வர்ய ரூபத்துல தான் பகவானை நாம வந்து சேவிக்கின்றோம். வாயில் காப்பகங்கள் எல்லாமே நம்ம படிச்சோம் இல்லையா. ஸோ இந்த இது வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். இந்த பேரலா இந்த பத்ம புராணத்தை பற்றி, பத்ம புராணம் PDF நானும் தேடிட்டு இருக்கேன். ஐ ஹவ் டு சி. ஸோ எங்க கிடைக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி. கரெக்டா கிடைக்கல, நான் ஸ்லோகம் எல்லாம் தேடினேன். கிடைச்சதுன்னா அந்தந்த ஸ்லோகங்களை வந்து நாம எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும் பொழுது நம்ம அதையும் பார்க்கலாம். ஏன்னா ரெஃபரன்ஸ் இங்க இந்த மாதிரி ஆத்தென்டிக்கா கொடுத்த பிறகு இதுல வந்து நம்ம வந்து தவறு எதுவும் இருக்காது. இதுல அதை ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஒரு ஆச்சாரியா குரு வந்து சொல்லிட்டு போனதை வந்து எடுத்து சொல்லும் பொழுது அதை ஃபர்ஸ்ட் நம்ம அக்செப்டன்ஸ் என்ற மூடு இல்லையா, அதுல வந்து உண்மை இருக்கும் என்பதை ஏற்றுக்கொள்ள. எவ்வாறு விஸ்வரூப தரிசனத்தை கண்ட பிறகு அர்ஜுனனும் வந்து அதுக்கு முன்னாடி பகவானுடைய வைபவங்களை எல்லாம் சொல்லும் பொழுது அவருடைய உயர்ந்த ஆளுமையை வந்து ஏற்றுக்கொண்டார் இல்லையா. அதே மாதிரிதான் இங்க எடுத்துரைக்கப்படும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் நாம அடைய வேண்டும். இந்த லகு பாகவதாமிருதா வந்து இவர் ரூப கோஸ்வாமியார். நாம எல்லாருமே ரூபானுகாஸ் தான் இல்லையா, ஃபாலோ, அதாவது நம்ம அந்த பரம்பரையை சேர்ந்தவர்கள். அவர் இந்த ஸ்லோகங்கள் வந்து எதோட மேப் பண்ணியிருக்காங்கன்னா பத்ம புராணத்துல உத்தர காண்டம், அதுல நிறைய காண்டம் உண்டு. சிருஷ்டி காண்டம் உண்டு, அது மாதிரி உத்தர காண்டமும் உண்டு. இந்த உத்தர காண்டத்துல வந்து 255வது ஸ்லோகம்ல வந்து 57லேருந்து 64வது ஸ்லோகம் வரைக்குமே இந்த கருத்துக்கள் தான் சொல்லப்பட்டிருக்குன்றது சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஸோ பார்டர் ஆஃப் த மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ஃப்ளோஸ் த ஆஸ்பீஷியஸ் விரஜா ரிவர். அதாவது பௌதீக உலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த, அதாவது பார்டர் எப்படி இந்தியா சைனா பார்டரோ, எப்படி பாகிஸ்தான் இந்தியா பார்டரோ, அது மாதிரி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் இருக்கக்கூடிய பார்டர். அந்த பார்டருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டுக்கு இடைப்பட்டதுல வந்து விரஜா நதி ஓடுகின்றது என்பதை வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. whose waters were manifest from the perception of the personified Vedas. ஸோ அதாவது இந்த நீர் எங்கிருந்து உற்பத்தி ஆகின்றது என்றால், அதாவது பர்சனிஃபைடு வேதாஸ், அதாவது ரூபம் கொண்ட வேதங்கள் அவர்களுடைய, அதாவது நாளங்களிலிருந்து வந்து வருகின்றது, மேனிஃபெஸ்ட் அதிலிருந்து உற்பத்தி ஆகின்றது. ஆன் த ஃபார் ஷோர் ஆஃப் தட் ரிவர்,
அதாவது பாத்தீங்கன்னா தூரமா ஒரு இடத்துல. இந்த மகத்தத்துவமே ஒரு மூளை தான். ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் கை இட் இஸ் த எட்டர்னல் இம்பெரிஷபிள். அதாவது ஆகாயம், அதாவது ஆன்மீக ஆகாயம் எப்பொழுதுமே நித்தியமானது, அழிவற்றது, அதாவது அளவிட முடியாதது. இன் விச் 3/4 ஆஃப் ஆல் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது 3/4 பாகம், which is made of pure goodness, அதாவது சுத்த சத்துவ நிலையில், which never decays, எப்பவுமே அழிவற்ற தன்மை, which is the abode of Brahman, பிரம்மன் அதாவது பகவானுடைய, அதாவது அப்சல்யூட் பிரம்மன், அவருடைய நிலை, அவர் இருக்கக்கூடிய நிலை, which is splendid as countless millions of suns and fires, அதாவது அக்னி, அதாவது அளவிட முடியாத கோடி கோடி கணக்குல இருக்கக்கூடிய சூரியன்கள் மற்றும் அக்னிக்கு சமமாக அந்த பிரகாசம். ஸோ அந்த பிரம்மன், பகவானுடைய திரு உடலில் ஏற்படக்கூடிய அந்த பிரகாசம் தான் பிரம்மன். அதுதான் ஆன்மீக ஆகாயம், அதுதான் பிரம்ம ஜோதி. அந்த ஆகாயத்துல தான் இத்தனை கிரகங்க அமைப்புகளுமே வருகின்றது. which never withers, which contains all knowledge, எல்லா ஞானமும் உண்டு, அதாவது அளவிட முடியாது, which is not touched by any periods of cosmic devastation. அதாவது இந்த பௌதிக உலகம்தான் அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் எனக்கூடிய இந்த சக்கரத்துல சுத்தின் இருக்கு. ஆனா ஆன்மீக உலகம் இட் இஸ் நாட் அப்படிங்கிறது அது டிவாஸ்டேஷன் மீன்ஸ் அழிவு இல்லையா. which is immeasurable, அளவிட முடியாது, which is free from old age. நமக்கு எல்லாருக்குமே 4 அதாவது பாத்தீங்கன்னாக்க சங்கடங்கள் இல்லையா, பிரச்சனைகள். பிறப்பு என்பது ஒரு சங்கடம், அதுக்கப்புறம் மரணம் என்பது ஒரு சங்கடம், அதுக்கப்புறம் வயோதிகம் என்பது ஒரு சங்கடம், அதுக்கப்புறம் வியாதி என்பது ஒரு சங்கடம் நமக்கு இல்லையா. இதெல்லாமே வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை. அது எந்த இடத்துல இருக்கும் பொழுது, பௌதீக இயற்கையில நாம் இருக்கும் பொழுது. ஆனால் ஆன்மீக உலகத்திற்கு சென்றால் இந்த 4மே கிடையாது நமக்கு. ஸோ மேலும் which is the eternal spiritual reality. ரியாலிட்டி என்னாலே ஒரு ஸ்தலம் இல்லையா. ஸோ which is free from, அதாவது ஆன்மீக ஸ்தலம் இருக்கணும் இல்லையா, எழணும். நம்ம பகலெல்லாம் கஷ்டப்படுவோம், நைட் ஆனா படுத்து தூங்குவோம் இல்லையா, மீண்டும் காலையில எழுப்பணும் இல்லையா. இதெல்லாமே இந்த சைக்கிள் நடந்துட்டே இருக்கும். ஆனா அந்த இடத்துல அப்படி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. which is கோல்டன் ஸ்பிளெண்டர், அதாவது அந்த இடம் மிகவும், அதாவது மேன்மையான ஸ்தலம், அதாவது பொன் போன்ற, அதாவது நம்ம ஹையஸ்டா நம்ம ஏதாவது ஒரு செல்வத்தை சொல்லணும்னாக்கா தங்கம், வைரம், வைடூரியம் இப்படி எல்லாம் சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம எடுத்துரைக்கப்படுகின்றது இந்த ஆன்மீக தலம். which is the abode of liberation, அதாவது முக்தி அடைந்த ஆத்மாக்கள் வாழக்கூடிய ஸ்தலம். which brings spiritual bliss. இங்க மெட்டீரியல் பிளிஸ்ஸே கிடையாது. மெட்டீரியல் பிளிஸ் எல்லாமே இந்த புலன்களுக்கு சுகத்தை வழங்குவதுதான் மெட்டீரியல் பிளிஸ் இல்லையா. ஆனா அங்கே ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது பேரானந்தம் தான் அதாவது ஸ்பிரிச்சுவல் பிளிஸ். ஸோ which has no equal or superior, அதாவது அதற்கு சமமோ அதற்கு மேன்மையே எதுவுமே கிடையாது இல்லையா. பேரானந்தத்திற்கு மேம்பட்டு ஏதாவது இருக்கா, கிடையாது. அதே மாதிரி அதற்கு சமமாக ஏதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கா, அதுவும் கிடையாது. which has no beginning or end. அது எங்கே தொடக்கம் எங்கே முடிவு எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ ஒரு இடத்த தொடங்கி இருப்போம், முடிவு எல்லாம் வல்ல இறைவனுடைய அந்த திருப்பாதங்களில் இல்லையா. அவர் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உலகத்தில் தான் எப்பவுமே நம்ம இருக்கக்கூடிய சமயம் வரைக்குமே இருக்கும். which is auspicious, மங்களகரமானவை. which is wonderfully glorious இல்லையா. அதாவது வண்டர்ஃபுல் அப்படின்னாலே wonderfully glorious, gloriousனா புகழ்ச்சி. ஓகே, ஸோ வண்டர்ஃபுல் மீன்ஸ் அது அற்புதமான புகழ்ச்சி. which is charming, அதாவது நம்ம கூட யாராவது பார்க்கும்போது எவ்வளவு சார்மிங்கா இருக்காங்க, எவ்வளவு அழகா இருக்காங்க, சார்மிங் ரொம்ப அழகாக இருக்கு, நித்தியமா இருக்கு. which is a ocean of bliss, அதாவது கடல் சமுத்திரம் போன்ற பேரானந்தத்தை, அந்த அளவுக்கு பேரானந்தத்தை வழங்க வல்லது பகவான் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உலகம். இதெல்லாம் குவாலிட்டிஸ் ஆர் த குவாலிட்டிஸ் ஆஃப் த லார்ட் விஷ்ணு சுப்ரீம் அபோர்ட், அதாவது பகவான் இருக்கக்கூடிய அந்த திருத்தலத்தினுடைய மகிமைகளாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. தட் அபோர்ட் ஆஃப் ஹரி இஸ் நாட் illuminated, அதாவது அப்படிப்பட்ட தலம் ஒரு சூரியனாலோ சந்திரனாலேயோ ஒரு மின்சாரத்தாலோ அது பிரகாசப்படுத்துவது கிடையாது. இயற்கையிலேயே அது பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒன்று. ஒன் who reaches it never returns to this material world. ஸோ ஐ திங்க் நேத்து பார்த்தசாரதி பிரபு கேட்டீங்க. ஸோ யாராவது பகவானுடைய திருத்தலத்திற்கு சென்றால் மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்பி வருவது கிடையாது. ஈவன் இன் hundreds and millions of Brahma days one cannot completely describe இல்லையா. அதாவது பிரம்மருடைய ஒரு நாள் பகல், அத ஒரு பொழுது, நம்முடைய ஒரு பொழுதே கம்மி தான் இல்லையா, அதாவது 12 மணி நேரம். ஆனால் பிரம்மருடைய ஒரு நாள் நம்ம விட ஜாஸ்தி. ஸோ அந்த நாள் எடுத்துட்டா கூட நம்மளால பகவானுடைய
அந்த அவருடைய இருக்கக்கூடிய திருத்தலத்தினுடைய மகிமைகளையோ நித்தியத்தன்மை பற்றி நம்மளால வந்து எடுத்துரைக்க முடியாது, பத்தாது அப்படிங்கிறது வந்து எடுத்துரைக்கின்றது பத்ம புராணம். மேலும் பத்ம புராணத்துல இருக்கக்கூடிய உத்தரகாண்டத்துல வந்து இந்த ஸ்லோகங்கள்ல வந்து very fortunate great souls who serve the Lord's feet, who are filled with the nectar of loving service to the lotus feet of Shri's husband அப்படின்னாக்கா பகவான், அதாவது நாராயணர், attain Lord Vishnu supreme abode, அதாவது வைகுண்டம் இல்லையா, which gives the bliss of spiritual. இந்த வைகுண்டத்திற்கும் கோலோகத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம் என்னன்னா, நாம எவ்வாறு வந்து அவரிடத்தில் சேவை புரிகின்றோம், எந்த மனோபாவத்தோடு நாம பகவானுக்கு நித்திய தொண்டு புரிகின்றோம். வாத்சல்ய தாசி, அதாவது வாத்சல்யம் மற்றும் மாதுரியம் மற்றும் வந்து சாக்கியம், இது வந்து கோலோகம். ஈவன் அயோத்தியில கூட நீங்க வந்து தாசிய ரசம் தான், ராமபிரானுக்கு கூட வந்து அனுமன் வந்து தாசிய ரசம் தான் செய்தார் இல்லையா. அதே மாதிரி இந்த வைகுண்டங்களிலுமே வந்து கூட பகவானுக்கு வந்து தாசிய ரசத்துலதான் வந்து அனைத்துமே. அதனாலதான் ராமானுஜா இதுல பாத்தீங்கன்னாக்கா அடியேனுக்கு அடியேன், அவங்க ரொம்பவுமே பவ்யமா தான், இப்படிதான் அவங்க வந்து அடக்கத்தோடு தான் அவர்களுடைய செயல்பாடுகள். ஸோ ரொம்ப சைலண்டா மெதுவா நீட்டா செய்யணும், எல்லாமே ப்ராசஸ் பிரகாரமே செய்வாங்க. ஸோ ஆனா நம்ம கண்ணனோட பார்க்கும் பொழுது அந்த மாதிரி கிடையாது இல்லையா. கோபிஸ் எல்லாருமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சர். ஸோ அதனுடைய ரிலேஷன்ஷிப்பே வேற. அந்த ரூபத்தில் பகவானை சேவிக்கும் பொழுது நாம ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த உறவு முறையே வேறு. ஆனால் நாராயணன், மகாவிஷ்ணு மற்றும் வந்து ராமபிரானாக இருந்தாலும் நாம அவருக்கு வந்து சேவை புரியக்கூடிய அத்தகைய நிலையில்தான் பகவானுக்கு சர்வேட்டர்ஷிப் இஸ் மோர். தாசிய ரசா தான் டாமினண்டா இருக்கும் அங்கே. வாத்சல்ய ரசாவோ இல்ல சாக்கிய ரசாவோ இல்ல வந்து மாதுரிய ரசாவோ அந்த இடத்துல இருக்காது. வெறுமனே தாசிய ரசம் தான் அங்கே மேன்மையாக கருதப்படுகின்றது. சோ அந்த அப்படிப்பட்ட அந்த வைகுண்டம் வந்து எப்படி இருக்கின்றது, இஸ் ஃபில்ட் வித் மெனி சிட்டிஸ், அதாவது அதாவது நகரங்களால் வந்து ஆக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே வந்து விமானங்கள் உண்டு, அதுக்கப்புறம் வந்து வஜ்ர வைடூரியங்களாலான அரண்மனைகள் எல்லாமே உண்டு. இந்த ஸ்பிளெண்டிட் சிட்டி glorified because it is not covered with illusion இல்லையா. இன்னும் அதற்கு மேல மெருகூட்டக்கூடியது எது, அது தானாகவே, அதாவது பாத்தீங்கன்னா இயற்கையிலே வந்து அது வந்து பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனால அது இன்னும் ஒரு பிளஸ் பாயிண்ட். இட் இஸ் சரௌண்டட் பை மெனி வால்ஸ் ஆஃப் கலர்ஃபுல் வித் கோல்ட்ஸ் அண்ட் ஜுவல்ஸ். அதாவது செவர்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா அலங்காரம் எதனால் ஆயிருக்குனாக்கா கற்கள் இல்லையா, வஜ்ர வைடூரியங்களால வந்து பதிக்கப்பட்டிருக்கின்றது. 4 great jeweled doors, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 4 வாயில்களால் சூழப்பட்டிருக்கு இல்லையா. சண்டா, பிரச்சண்டா, அதுக்கப்புறம் வந்து ஜெயா, விஜயா, இவங்க எல்லாருமே வாயில் காப்பாளர்கள் இல்லையா. ஸோ பை கேட் கீப்பர்ஸ். மேலும் பத்ம புராணத்திலையும் லகு பாகவதாமிரதத்துல ரூப கோஸ்வாமி அவர்களும் எடுத்துரைக்கிறது இதுதான், கேட் கீப்பர்ஸ். இதனுடைய மேப்பிங் இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். ஸோ வைகுண்டம் என்பது இந்த தாத்தா விதாத்தா, அடுத்து வந்து ஜெயா விஜயா, அடுத்து சண்டா பிரச்சண்டா, அடுத்து பத்ரா சுபத்ரா. இவங்க எல்லாருமே வாயுல் காப்பாளர்கள். இங்கே திக்பாலகர்கள் என்று குமுதுஷ்கா, குமுதக்ஷா, அதுக்கு சுப்ரதிஷ்டா, அதுக்கப்புறம் சர்வநேத்ரா, அடுத்து வாமனா. இவங்க எல்லாமே அந்த அதாவது திக்பாலகர்களாக அந்த ரட்சிக்கிறது ஆக்சுவலி. எல்லாமே ப்ரொடெக்ஷன். புண்டரிகா, அடுத்து சங்குகர்ணா, அடுத்து வந்து சுமுகா, இவர்கள் வந்து ப்ரொடெக்டர்ஸ். இவங்க வந்து 4 திக்குகளையுமே ரட்சிப்பவர்கள். பகவானுடைய அந்த 4 வாயில்கள்ல வந்து அந்த திக்குகளை வந்து ரட்சிப்பவர்கள் இவங்க. ஆனா இவர்கள் சண்டா பிரச்சண்டா வந்து வாயில் காப்பாளர்கள் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். கேட் கீப்பர்ஸ் வந்து சண்டா, குமுதா as protected, சண்டா பிரச்சண்டா ஈஸ்டர்ன் கேட், அதுக்கடுத்து பத்ரா சுபத்ரா அதாவது தெற்கு வாயில், ஜெயா விஜயா வந்து மேற்கு வாயில், தாத்தா விதாத்தா வந்து அதாவது வடக்கு வாயில்கள், குமுதாக்ஷா, புண்டரிகா, வாமனா, சங்குகர்ணா, இது 8 பேர் அஷ்டதிக்கு. அதாவது அஷ்டதிக்குகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா காப்பவர்கள். அந்த நிலையில இருந்து கொண்டு வைகுண்டத்தை வந்து காப்பவர்கள் இவர்கள் எல்லாருமே. சுப்ரதிஷா சொல்லுங்க. இதுல யார் இப்படி அதெல்லாம் தாண்டி யார் போக முடியுங்க? அதுதான் நல்லது செஞ்சாதான். அது எதுக்கு இத்தனை பாதுகாப்பு அதுக்கு அங்க? ஏன்னா இது எங்க இருக்கு சொல்லுங்க மாதாஜி, நீங்க கேட்ட கேள்வி நல்லதுதான். இது இந்த கோலோகம், இந்த வைகுண்டம் எல்லாம் எங்கே இருக்குன்னு நீங்க சொல்லணும்.
பகவானுடைய ரூபத்தில் அவருடைய பிரகாசத்தில் இருக்கின்றது. அந்த பிரகாசம் பிரம்ம ஜோதிர்ல தான் இந்த வைகுண்டம் கோலோகம் எல்லாமே இருக்கு. லேட் இஸ் ஓபன் பிளேஸ் தானே அது. அவருடைய ரூபத்தில் ஏற்பட அந்த எஃப்ளூஜன்ஸ்ல தான் போய் யாரெல்லாம் கலப்பாங்க நீங்க சொல்லுங்க. அந்த நராதமர்கள் நோ அவங்க போக மாட்டாங்க. அதாவது பிரம்மஜோதிக்கு போறவங்க பிரம்மஜோதிக்கு போறவங்க இதுக்குள்ள போக முடியாதா? அருவவாதிகள். எஸ், அருவவாதிகள் தான் போவாங்க. எஸ், அவங்கதான். எஸ், பை மிஸ்டேக் ஆல்சோ அவங்க போகணும்னு போக வேண்டியது இல்ல. பட் பை மிஸ்டேக் there is a chance இல்லையா? ஏன்னா இவை அனைத்தும் கூட வந்து பகவானோட இணையறது தான். ஆனா வந்து அந்த இணையறது வந்து பகவானோட இணையும் பொழுது அந்த எஃப்ளுஜன்ஸ் தான் அது அந்த பிரகாசத்துலதான் அவங்க இணையறாங்க. அந்த பிரகாசத்துலதான் இதுவும் இருக்கு இல்லையா? அப்ப வந்து there is a chance. அதற்காகத்தான் அவங்க போக விடுவாங்களா? அவங்கதான் இத்தனை அஷ்டதிக்பாலர்கள் இருக்காங்க, போக விடாம இருக்கிறதுக்கு தான் இது. ஏன்னா அங்கேயும் போயிட்டு வந்து கடவுளுக்கு ரூபம் இல்லைன்னு தானே சொல்லுவாங்க. இங்கேயும் வந்து இங்கேயும் அதே தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். God is energetic ஒத்துக்கிறோம். இஸ் எனர்ஜி என்றதும் நம்ம ஒத்துக்கிறோம். ஆனா இஸ் எனர்ஜெட்டிக் ஆல்சோ. எனர்ஜியை வந்து எங்கேயாவது we have to have hold இல்லையா? எதெல்லாம் உனத்துல போட்டாதான் அந்த எனர்ஜி என்னன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இப்ப எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, அதுக்கப்புறம் வந்து மெக்கானிக்கல் எனர்ஜி எல்லாத்தையுமே நம்ம வந்து பாக்குறோம். அதோட கெப்பாசிட்டி எல்லாமே நம்ம வந்து அளக்குறோமா இல்லையா? ஸோ கண்டெய்னர் ஒரு சைஸ் வச்சு கூட நம்ம வந்து அதை வந்து செய்யறோம். அப்படி மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கக்கூடிய நாமளே வந்து ஒரு மிஷின் எல்லாமே நம்ம தெரிஞ்சு கொள்ளும் பொழுது பகவான் இத்தனை ஆற்றல்களை படைத்திருக்காருன்னா அந்த ஆற்றலை உடையவரும் ஒரு ரூபம் உண்டு இல்லையா? அதை வந்து நம்ம வாதிக்கின்றோம் நம்ம. சோ இது வந்து இம்பர்சனலிஸ்ட், அதாவது அகம் பிரம்மாஸ்மி நானே கடவுள் என்று எடுத்துரைக்கிறவர்களுக்காக சொல்லப்படுவது. சோ வெறுமனே வந்து பகவான் எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் என்று சொல்லவங்களுக்கு கிடையாது இது. ஆனா நானே கடவுள் என்று எடுத்துரைக்கக்கூடிய அந்த மாயாவத தத்துவத்தை தான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படுகின்ற. ஈவன் எஸ், இன்னொன்னு வந்து நம்ம இவர் கூட யாரு, ஹரே கிருஷ்ணா, அதாவது ராமானுஜர் மத்வாச்சாரியார் கூட வந்து he was totally against actually இதுக்கு. அதாவது இம்பர்சனலிஸ்ட்னாலே அவர் ஒத்துக்கவே மாட்டார். ஸோ அதுதான், அதனாலதான் இவ்வளவு இன்சிஸ்ட் பண்ணி எதற்கு நம்ம இவர் யார் பிரபுபாதர் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து கம்யூனிகேஷன் பண்றாரு, நிறைய இடங்கள்ல அரூபவாதிகளை பற்றி தான் சொல்கின்றார் அப்படிங்கறது வந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கும் இல்லையா? ஏன்னா நாம யார்கிட்டயுமே நம்ம வந்து பக்தி இருக்கிறவங்களோட நம்ம அவ்வளவு இணைப்பே கிடையாது இல்லையா? அதாவது இந்த சம்பிரதாயத்தோடய நம்ம இணைப்பு இருந்தது கிடையாது, இருக்கிறவங்க கிட்டையும் நம்ம இருந்தது கிடையாது, இல்லாதவங்களோடய நம்ம இருந்தது கிடையாது. we only heard little, கொஞ்சம் தான் நமக்கு தெரியும். இப்போ கொஞ்சமா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம வந்து பிரயத்தனிக்கிறோம். இத வந்து ஆல்ரெடி ஆன்மீக இதுல வந்து இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே அவங்க வந்து பார்த்திருப்பாங்க. அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கான கம்யூனிகேஷன் வந்து வந்துட்டே இருக்கு. ஓகே, மேலும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அருவவாதிகள் வந்து இதுல பிரம்மனோடு மெர்ஜ் பண்ணிடுறாங்க மாதாஜி. ஆமா, அப்புறம் அவங்க தன் நிலையே இது லூஸ் பண்ணி இழந்து விடுறாங்க. தேர் ஆத்ம ரூபத்தையே வந்து எஸ் டு திஸ் வேர்ல்ட் டு டு டிவோஷனல் சர்வீஸ். எஸ் எஸ், அதாவது தவறி விழுவதற்கு சான்சஸ் உண்டு. ஏன்னா அது வந்து ஒரு லேயர் மாதிரி தான், உடல்ல ஒட்டிக்கிற மாதிரி தான். தவறி விழுவதற்கு மீண்டும் சான்சஸ் இருக்குன்றத மத்தியும் விளக்க உரையில சொல்றாங்க. சோ நமக்கு அந்த அனுபவம் எல்லாம் எதுவும் இல்லை. பட் ஒரு ஆச்சாரியா குரு எல்லாம் சொல்லிட்டு போனாங்கன்னா அதை நாம் அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேணும் இல்லையா? ஒரு தாய் தந்தை இன்னார் என்று சொன்னால் குழந்தை ஏற்றுக்கொள்கின்றது இல்லையா? அதே போலதான் வந்து வேத சாஸ்திரங்களுடைய ரெஃபரன்ஸ் பிரகாரம் வந்து குரு ஆச்சாரியார் அவர்கள் உண்மை கண்டவர்கள் எல்லாம் எடுத்துரைக்கும் பொழுது அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை உணர்ந்து அறிந்து எடுத்துக்கணும். ஓகே, புரிந்து கொள்வதற்கு நாம பிரயத்தனிக்கணும். ஸோ வித்தவுட் புரிந்து கொள்ளாம நம்ம ஏற்றுக்கொள்ளனா ரொம்ப கஷ்டம். அதை வந்து புரிந்து கொள்வதற்கு நாம பிரயத்தனிக்க வேண்டும். ஸோ இந்த இடத்துல மேலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் நம்முடைய சமர்ப்பணத்தை நாம வந்து செய்ய வேண்டும் இல்லையா? நம்பிக்கை வேண்டும், சமர்ப்பணம் வேண்டும். இது இருந்தா மட்டும்தான் நம்மளால ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் வரும். யாரோ அன்மியூட் பண்ணிருக்கீங்க, தயவு செஞ்சு மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த சென்டர்ல இப்ப இந்த வாயில்கள் பற்றி நம்ம பேசியாச்சு இல்லையா? சோ குமுதாக்ஷா, புண்டரிகா, வாமனா எல்லாருமே பார்த்தாச்சு. இவங்க எல்லாருமே த ப்ரொடெக்டர்ஸ் இல்லையா? சோ இவங்க எல்லாருமே ரட்சணைக்காக இருக்கக்கூடியவர்கள் மற்றும் வாயுல் காப்பாளர்களை பற்றியும் நம்ம பார்த்தாச்சு.
நமக்கு ஒருத்தர் தான் தெரியும். ஜெயா விஜயா கதை மட்டும் நமக்கு தெரியும் இல்லையா? அவங்க தான் வந்து ஹிரண்யாக்ஷன், இரண்ய கஷிபு இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ராவணன் மற்றும் கும்பகர்ணன், இப்படி இந்த அவதாரங்கள் எல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கோம். இது ஒண்ணு மட்டும்தான் நமக்கு தெரியாதோ, 1-2 தான் நமக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியாது. அடுத்து பத்ம புராணத்துல ரெஃபரன்ஸ்ல மீண்டும் அந்த சென்டர் பார்ட் எப்படி கோலோகத்துல வந்து இருந்ததோ ஷட்கோணம் இருக்கு, அதே மாதிரி ஷட்கோணமும் இங்கேயும் உண்டு இல்லையா? அங்கேயும் வந்து பகவான், அதாவது நாராயண ஸ்வரூபத்துல கிருஷ்ணர் தான் நாராயணராக வந்து விரிவங்கம் என்பதை நாம படிச்சிருக்கோம். அடுத்து ராதையனுடைய விரிவங்கம் தான் மகாலட்சுமி தாயார் என்பதையும் நாம படிச்சுட்டே வரும். அந்த அதாவது கோபிஸ் வந்து ஹரே கிருஷ்ணா. யாரோ தூங்குற மாதிரி இருக்கு எனக்கு. எஸ் மாதாஜி, அன்மியூட் பண்ணுங்க. வருது மாதாஜி. எஸ், நான் பேசுவது அவ்வளவு சங்கீதம் பாடுற மாதிரி இருக்கா? எனக்கு 6 மணி ஆகுது. ஓகே, 6 மணிக்கே தூங்குறாங்களா? எஸ், அதுதான் பாவம். நிறைய காலையில எழுந்திருப்பாங்களோ? இல்ல காலையில சீக்கிரமா எழுந்திருச்சிருப்பாங்க பாவம், அப்படி இருக்கலாம். இல்ல மாதாஜி, ஒரு சிக்கா இருக்கிறவங்க இந்த கீத இதுல படிக்கும், கிருஷ்ணா புக்கு படிக்கும் போது கூட ரொம்ப தொந்தரவா இருந்தது. இருமல் அந்த மாதிரி சத்தம் எல்லாம் வந்தது. நோ ப்ராப்ளம், வில் இக்னோர் தட். நமக்கு எல்லாருக்கும் சகிப்புத்தன்மை தான் வேண்டும் இல்லையா? சோ அங்கே நம்ம எப்படி கோலோகத்துல பார்த்தோமோ அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து சென்டர் பார்ட் இருக்கு. அதை பத்தி தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பத்ம புராணம் நம்ம எல்லாமே பத்ம புராணம் ரெஃபரன்ஸே எடுத்துக்கலாம். ஏன்னா அதுதான் நமக்கு ஈஸியா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லையா? சோ இந்த இடத்துல பகவானும் வந்து லக்ஷ்மி நாராயணராக வீற்றிருக்கின்றார். சோ அவர் யார்? அவருடைய ஆசனம் வந்து 4 வேதங்களால் ஆனது. அதாவது சிட்டிங் ஆன் த த்ரோன். இந்த த்ரோன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த ஆசனம் வந்து 4 வேதங்களால் ஆனது. அந்த 4 கால்கள், அந்த ஆசனத்தினுடைய 4 கால்கள் வந்து 4 வேதங்களால் ஆனது என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் இங்க எல்லாருமே வைராக்கியம் என்பதும் இந்த பர்சனிஃபைடு வைராக்கியமாக இருக்கு. அதாவது ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைராக்கியம் மற்றும் வந்து ஐஸ்வர்யம் கூட இந்த இடத்துல ரூபத்துல உட்கார்ந்து இருக்கின்றது. சோ பூதேவி, அதுக்கப்புறம் வந்து அதாவது ஸ்ரீ என்பதுதான் நம்முடைய ஸ்ரீ சம்பிரதாயத்தை பற்றி சொல்கின்றோம் இல்லையா? பூதேவி, ஸ்ரீதேவி மற்றும் லீலா, இந்த 3மே நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். லக்ஷ்மி இல்லையா? 3ஐயுமே நம்ம வந்து லக்ஷ்மி இல்ல லீலா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மேலும் இந்த விஸ்வக்ஷேனா மற்றும் கருடாழ்வார் மற்றும் தர்மம் இல்லையா, ஞானம், இந்த 4மே வந்து இருக்கக்கூடிய ஒன்று. 4 வேதங்கள் வந்து வேதங்கள் மீதுதான் உட்கார்ந்திருக்கார் பகவான் என்று. சோ வேதமே வந்து ஆசனமாக இருக்கின்றது பகவானுக்கு வைகுண்டத்தில் என்று சொல்லப்படுகின்றது. பர்சனலி சரௌண்டட், அதாவது பகவானுடைய கிட்ட பல்லாயிரம் கணக்கானவர்கள் இருக்கின்றார்கள். அதுல வந்து சிலதை மட்டும் இந்த இடத்துல வந்து ஹைலைட் பண்ணி சொல்ல. இந்த கலர் எல்லாமே நீங்க வந்து நம்மளுக்கு வந்து வேறுபாடாக காட்டுவதற்காக மட்டும்தான் போட்டிருக்கு, அவ்வளவுதான். மத்தபடி இதே கலர் அப்படிலாம் நம்ம எதுவும் நினைச்சுக்க கூடாது. ஓகே, சோ வைராக்கியம் என்பது எதற்கு வந்து வைராக்கியம் தேவை நமக்கு? எதையாவது துறக்கணும்னு நினைக்கும் பொழுது அங்க வைஷ்ணவனுடைய வைராக்கியம் என்பது மிக மிக முக்கியமானது. அந்த வைராக்கியத்தினுடைய சுரூபம் இந்த இடத்துல வந்து பகவானுக்கு வந்து தொண்டு புரிந்து கொண்டிருக்கின்றது. அதனாலதான் வைஷ்ணவருக்கு வைராக்கியம். அடுத்து ஐஸ்வர்யங்கள், அதாவது மேல இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களை விட இந்த இடத்துல ஐஸ்வர்யங்கள் வந்து ஐஸ்வர்யங்களுக்கு தான் இங்க மேன்மையான இது. சோ பகவானை ஐஸ்வர்ய ரூபத்துல தான் நாம் இந்த இடத்துல காண்கின்றோம். ஐஸ்வர்யமும் வந்து இந்த இடத்துல வந்து தொண்டு புரிந்து கொண்டிருக்கின்றது பகவானுக்கு. மேலும் தர்மம், ரிலீஜியஸ் இல்லையா, நம்ம அந்த 4 விதமான நிலைகளை படிக்கின்றோம் இல்லையா, அதுல தர்மம் வந்து இந்த இடத்துல பகவானுக்கு வந்து தொண்டு புரிந்து கொண்டிருக்கின்றது. மேலும் ஞானத்தினும் வந்து பகவான் தான். சோ வந்து சொரூபமும் வந்து அங்க வந்து அதாவது ரூபத்தின் நிலையில் இருந்து கொண்டு பகவானுக்கு வந்து நித்திய சேவை புரிந்து கொண்டிருக்கின்றது. அதை தவிர்த்து இங்க வந்து பூதேவி மற்றும் ஸ்ரீதேவி மற்றும் லீலா. அடுத்து அனந்தனும் வந்து இருக்கின்றார் இந்த இடத்துல. சோ இது எல்லாமே இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் இன்னர் சர்க்கிள் தான் இது. அடுத்து ஃபர்ஸ்ட் இந்த 7 லேயர்ஸ் இருக்கும் இதுல வந்து, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். 7 வட்டங்கள் நம்ம கவுண்ட் பண்ணோம்னா வந்துடும். 1 2 3 4 5 6 7 இல்லையா? ஸோ 1 2 3 4 5 6 7 இல்லையா? இந்த முதல் நிலை என்று பார்க்கும் பொழுது மேல எப்படி 8 கோபிகள், அதாவது லலிதா இல்லையா,
ஸோ இந்துலேகா அவங்க எல்லாம் இருந்தாங்களோ அவங்களுடைய விரிவங்கங்கள் தான் இந்த இடத்துல சத்யா, ஈசனா, விமலா, அதுக்கப்புறம் உத்கர்ஷினி, ஞானனா, அடுத்து கிரியா, அடுத்து யோகி, பர்கவி. ஸோ இந்த 8மே வந்து அவங்களுடைய விரிவங்கங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இது எல்லாமே பத்ம புராண ரெஃபரன்ஸ் தான் நம்ம பார்க்கறது. 2வது வரிசை வந்து நம்ம வந்து இப்ப இந்த இடத்துல வந்து பார்க்க போறது வந்து அந்த இடத்துல படிச்சுட்டு வந்து நம்ம பார்க்கலாம். அப்ப நமக்கு அது சுலபமாக இருக்கும். எல்லாமே இது உட்காந்து நீட்டா உட்காந்து நம்ம படிச்சோம்னா அங்க என்ன எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள முடியும். சென்டர்ல வந்து பகவானுடைய அவருடைய அரண்மனை இல்லையா? சோ வித் பை ஜுவல் வால்ஸ், அதாவது நகைகளால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மணிகள் இல்லையா, சிந்தாமணி கல் எப்படி நம்ம மேல பார்த்தோமோ இங்க வஜ்ர வைடூரியங்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டது. பியூட்டிஃபுல் வித் கிரேட் கேட்ஸ், பெரிய பெரிய கதவுகள் இல்லையா, வாயில்கள். சரௌண்டட் பை மெனி விமானாஸ், பேலசஸ் டெக்கரேட்டட் வித் ஸ்பிளெண்டிட் அப்சரா உமன்ஸ். அதாவது நம்ம சொர்க்கலோகத்துல இருக்கக்கூடிய அப்சரா உமன்ஸ் மாதிரி கிடையாது. இங்கே வந்து பக்தர்கள் தான் வந்து அந்த நிலையில் அங்க இருக்கக்கூடியவர்கள். ஸ்ரீ சுக்திகள், நித்தியமாக தொண்டு புரியக்கூடிய அத்தகைய அவருடைய விரிவங்கங்கள் இல்லையா, பாரஃப்ளேனியா எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. மேலும் பத்ம புராணத்துல வந்து அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த சென்டர் ஆஃப் தட் பிளேஸ் இஸ் எ பியூட்டிஃபுல் அண்ட் ஆஸ்பீஷியஸ் த்ரோன் இல்லையா. 4 வேதங்களால் வந்து அந்த ஆசனம் என்பது செய்யப்பட்டிருக்கு. சரௌண்டட் பை எட்டர்னல் பர்சனிஃபைடு வேதாஸ் அண்ட் டீட்டிஸ் ஆஃப் த ரிலிஜன். அதாவது எட்டர்னல் நித்தியமான, அதாவது ரூபமுடைய வேதங்களால் வந்து சூழப்பட்டிருக்கின்றார் பகவான். மேலும் அதாவது டீட்டிஸ்னாக்கா அதாவது தேவதங்கள் மாதிரிதான். அதாவது டீட்டிஸ்னா அந்த ரூபத்துல பர்சனிஃபைடு, அதாவது தர்மத்தினுடைய ரூபம் மற்றும் ஞானத்தினுடைய ரூபம் மற்றும் வந்து வைபவங்களுடைய ரூபம் மற்றும் வந்து அதாவது துறவரத்தினுடைய ரூபம் வைராகியம் என்று நம்ம பார்த்தோம் இல்லையா, அதோட சூழப்பட்டிருக்கு. அந்த முதல் அவருடைய இன்னர் சர்க்கிள நம்ம பார்த்தோம். அடுத்து நெக்ஸ்ட், இந்த சென்டர் ஆஃப் த த்ரோன் ரிசைட்ஸ் த டீட்டிஸ் ஆஃப் ஃபயர், சன் அண்ட் மூன், கூர்மா, சேஷா, கருடா, த மாஸ்டர் ஆஃப் 3 வேதாஸ் எல்லாமே வந்து அந்த இடத்துல சேஷா, அதாவது அனந்தன் இருக்கின்றான், கூர்மமும் இருக்கின்றார், ஆக்சுவலி கருடனும் இருக்கின்றான். ஸோ அதை வந்து அந்த சென்டர் இதுலயே வந்து பார்க்கும்பொழுது நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இதை படிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்கிறத வந்து இந்த படிச்சிடலாம். வேதிக் ஹிம்ஸ் அந்த சாக்ரெட் மந்த்ராஸ் ஆல்சோ ஸ்டே இன் தட் ஹோலி பிளேஸ். அதாவது வேதங்களும் மற்றும் வந்து அதாவது மந்திரங்களும் இல்லையா, சேக்ரெட் புனிதமான மந்திரங்களும் அந்த இடத்துல வந்து அங்கிருக்கின்றது. விச் இஸ் மேட் ஆஃப் ஆல் வேதாஸ் அண்ட் விச் இஸ் நோன் அஸ் ஸ்மிருதி சாஸ்திரா as யோக பீதா, ஸ்மிருதி சாஸ்திரமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் 8 பெட்டல்ஸ் நம்ம மேல கோலோகத்துல பார்த்தோம்ல, அதே மாதிரிதான் இந்த வந்து 8 பெட்டல் லோட்டஸ் ஃபர்ஸ்ட் வரிசையில ரைசிங் சன் அண்ட் இந்த சென்டர் ஆஃப் தட் ஃபிளவர் காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா. நம்ம ஓம் பூர்புவஸ்வ ஓம் தத் சவிதோர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரச்சோதயாத், அந்த மந்திரம் அங்கே வந்து அதாவது கோபால் காயத்ரி பார்த்தோம் நம்ம அந்த இடத்துல மேல இருக்கிறது. இது வந்து நம்ம வந்து பிரம்ம காயத்ரி நாம இங்க பாக்குறது ஆக்சுவலி. ஸோ காயத்ரி in the place of supreme personality of goddess sits with the godhead, sits with the goddess of fortune இல்லையா. அதிர்ஷ்ட தேவதையோட பகவான் அங்க அமர்ந்திருக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. மேலும் பத்ம புராணத்துல வந்து இன்னும் என்ன சொல்லப்படுகின்றது என்றால், eternally enjoys the transcendental bliss in the company of his eternal companion, அதாவது அவரோடு இருக்கக்கூடிய சகாக்கள், அதுக்கப்புறம் கம்பேனியன் மகாலட்சுமி மற்றும் வந்து அந்த ஆன்மீக அதாவது ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலை. ஸோ பியூட்டிஃபுல் பேஸ் பூ லீலா ஸ்டே அட் த சைட்ஸ், அதாவது லீலா மற்றும் வந்து அதாவது பூதேவி வந்து பகவானுடைய அதாவது 2 பக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க இருக்கிறார்கள். பொட்டன்சிஸ் ஹெடட் பை விமலா, அதாவது ஆற்றல்கள், அது அந்த 8 பேருமே அவருடைய ஆற்றல்கள் தான் அந்த 8 இதழ்கள்ல வந்து இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. விமலா, அடுத்து உத்கர்ஷினி, ஞானா, கிரியா, யோகா, பர்ஹி, சத்யா, ஈசனா ஆர் த லார்ட். அங்கே வந்து கோபிஸ், இங்க வந்து பகவானுடைய அதாவது ராணிகளாக சொல்லப்பட்டிருக்கு. ஹோல்டிங் காமரா ஸ்பிளெண்டிட் as nectar's moon, they please their husband in the infallible lord. infallible lordனா தவறி விழாதவர் இல்லையா, அச்சுதா என்பது அவருடைய நாமம். மேலும் இன்னொரு நெக்ஸ்ட் சர்க்கிள்ல பார்க்கும்பொழுது நம்ம வந்து சரௌண்டட் பை த டிவோட்டிஸ், இப்போ வந்து பக்தர்களை பார்க்கின்றோம். அதாவது பலராமர் வந்து இந்த இடத்துல அனந்த சேஷனாக இருக்கின்றார். கருடா வந்து அதாவது பறவைகளுடைய அரசன். மேலும் ஜெனரல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு படைக்கு போறோம், அதாவது ஒரு போர் புரியத்துக்கு போனோம்னா படை தளபதி எப்படி பேர் வரும் இல்லையா, ஜெனரல்.
அந்த படை தளபதியாக இருப்பவர் வந்து விக்ஷ்வக்சேனா. அடுத்து அதர் எட்டர்னலி லிபரேட்டட் அசோசியேட்ஸ், அதாவது நித்தியமான இருக்கக்கூடிய அசோசியேட்ஸ் எல்லாமே அங்க பாக்குறார். அக்கம்படமை காடஸ் ராமா, த சுப்ரீம் பர்சன், என்ஜாய்ஸ் வித் கிரேட் ஆப்புலன்ஸ். அதாவது ரமாதேவி அப்படின்னு ரமா என்று அந்த ரமாதேவியை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கீழே இந்த ரிஜார் ரிவர்ல கூட நம்ம பார்ப்போம், இங்க இருக்கிறவங்களுடைய இதுதான் பெயர்கள் தான் அங்கே இருப்பவர்களுக்கும் சூட்டப்பட்டிருக்கு. அங்கே வந்து படைக்கப்படுவர்கள் எல்லாமே வந்து பகிரங்க சக்திக்கு வந்து உட்பட்டவர்கள். இது வந்து ஆன்மீக சக்தி அப்படிங்கிறத வந்து நம்ம மனசுல வந்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆவரணா என்று சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் சர்க்கிள். ஆவரணா என்றாலே அந்த சர்க்கிளை பத்தி தான் சொல்றது. அதுல யாரெல்லாம் இருக்காங்கன்றத நம்ம வந்து பார்க்கலாம். சதுர், அதாவது இந்த இடத்துல வந்து அதாவது மூல, அதாவது சதுர்வியூகம் என்று கூட சொல்லலாம் இல்லையா. அங்க ஆதி சதுர்வீகம், இங்க வந்து மூல சதுர்வியூகம் என்று சொல்கின்றோம். சோ முதல்ல யார் இருக்காங்க பார்க்கணும் நம்ம வந்து. இந்த இடத்துல வாசுதேவர் இருக்கிறார் இல்லையா, ஸ்ரீ வாசுதேவா. அடுத்து சங்கர்ஷ்ணர், இது இரண்டாம், அதாவது மூல சங்கர்ஷ்ணர். அடுத்து பிரத்யும்னன், அடுத்து வந்து அனிருத்னன். சோ அவர்களுடைய மனைவிகள் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது கண்டி, அடுத்து வந்து வாசுதேவருடைய மனைவியாக லக்ஷ்மி, அடுத்து சங்கர்ஷனுடைய மனைவியாக சரஸ்வதி, அடுத்து பிரத்யும்னுடைய மனைவியாக ரதி. நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய மனைவி சரஸ்வதி தாயார், அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. சோ நீங்க எல்லாமே ஒரு செகண்ட் வந்து பௌதிக உலகத்தினுடைய தேவர்களை எல்லாம் ஒரு பக்கம் அப்படி வச்சிடணும். புரியுதுங்களா? அங்க இருக்கக்கூடியவங்களுடைய பெயர்களை தான் பகவான் இங்க இருக்கிறவங்களுக்கும் சூட்டி இருக்கின்றார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரத்யும்னனுடைய அதாவது அவருடைய அதாவது அதாவது பாத்தீங்கன்னாக்கா கன்சர்ட் யாருன்னா கம்பேனியன் வந்து ரதி. அனிருத்ரருடைய கம்பேனியன். இதுல இந்த ஸ்ரீசுக்திகளா இருக்கக்கூடிய அந்த கையில சங்கு சக்கரம் கதை எல்லாமே ஒரு வெவ்வேறு இதுல இருக்கும். அவங்க இங்க வாசுதேவர் பாத்தீங்கன்னாக்கா அந்த கதை வந்து கீழே வச்சிருக்கார், மேல இவர் வந்து கையில, அனிருத்னர் வந்து கையில தூக்கின்னு இருக்கார் இல்லையா. இவர் வந்து ரைட் ஹேண்ட்ல தூக்கின்னு இருக்கார், இவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சிருக்கார். சோ அதனால இந்த டிஃபரன்ஸ் வந்து நீங்க அதை வச்சுதான் நீங்க வந்து கண்டுபிடிக்கணும். சோ சங்கு சக்கரம் கதை எல்லாமே இருக்கக்கூடிய நிலைகள் வந்து வெவ்வேறு பொசிஷன்ல இருக்கும். ஓகே, சோ இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் சர்க்கிள்ல நம்ம வந்து முதல் ஆவரணா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கிள்ல இருக்கிறத நம்ம பார்க்கின்றோம் இல்லையா. இரண்டாம் சர்க்கிள்ல வந்து நம்ம வந்து 24, அங்க எப்படி அதாவது கிருஷ்ணா எக்ஸ்பான்ஸ் டு 3 frames, 3 அதாவது 3 விரிவங்கங்கள். அதே மாதிரி பலராமர் 3 விரிவங்கங்கள், வாசுதேவர் 3 விரிவங்கங்கள், அதுக்கப்புறம் வந்து சங்கர்ஷ்ணர் 3 விரிவங்கம், 24 விரிவங்கங்கள் கோலோகத்திலையும் நடக்கின்றது. ஓகே, அதை பத்தி நம்ம பின்னாடி வரும், அந்த ஃப்ளோ சார்ட்ல பார்ப்போம். அதே மாதிரி இங்கேயும் வந்து பகவானுடைய 24 விரிவங்கங்கள் வந்து இரண்டாம் அந்த சர்க்கிள்ல நாம வந்து பார்க்க போகின்றோம். ஓகே, சோ அது என்னன்னு ரிஷிகேஷா, அனிருத்ரா, அடுத்து பத்மநாபா, தாமோதரா. நம்ம இந்த இது கூட வைக்கிறோம் இல்லைங்களா, நாமம் வச்சுட்டு அந்த திலக்கு வைக்க வேண்டிய இடங்கள் இல்லையா, அதுக்கு இங்க வச்சிட்ட பிறகு நாபி, அடுத்து வந்து ஹிருதயம், கழுத்து இல்லையா, அதுக்கப்புறம் ரைட் சைட்ல இருக்கக்கூடிய வயிற்று பகுதி, அடுத்து இந்த தோள் பட்டை, அதுக்கப்புறம் இங்க வந்து இந்த ஜாயிண்ட் ஆண்ட, அடுத்து வந்து லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய வயிற்று பாகம், அடுத்து வந்து இந்த ஷோல்டர் ஆண்ட. இந்த 12 திலக்கு வைக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். 12 இடங்கள்ல வந்து வைப்பாங்க. இங்க அடுத்து வந்து இந்த இடத்துல வந்து இங்க ஒவ்வொரு இடத்திற்குமே ஒவ்வொரு நாமம் உண்டு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பின்னாடி முதுகுல, அடுத்து கீழே தாமோதரம், சென்டர்ல வந்து பத்மநாபம், கீழே வந்து தாமோதரம், அடுத்து தலையை பின்பாகம் வந்து வாசுதேவ நிலை. ஸோ இந்த மாதிரி 12 நாமங்களையும் நாம வந்து அந்த நீங்க ஃப்ளோ சார்ட்ல வரும்பொழுது பார்க்கலாம். ஆனா அவர்கள் தான் இந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். 24 அவருடைய விரிவங்கங்களை வந்து இந்த இடத்துல பாக்குறோம். நாராயணருடைய விரிவங்கம், அனிருத்னர் 2 இடத்துல இருக்காங்களா? ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இருக்காரு, செகண்ட் சர்க்கிள். அது முதல் விரிவங்கம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேல ஃபர்ஸ்ட் அனிருத்ரன் அங்க இருந்தார் இல்லையா, அதனுடைய இது. ஆனா இது செகண்ட் சர்க்கிள்ல வந்து 24 விதமான இன்னொரு விரிவங்கமாக அவர் ஏற்படுத்துகின்றார். சோ இங்க இந்த 24யுமே வந்து அவருடைய நாமங்கள். பத்மநாபா, தாமோதரா, ஸ்ரீகிருஷ்ணா, அதோக்ஷதா, கேசவால இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் கேசவா, அடுத்து வந்து நாராயணா. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு விரிவங்கம் நம்ம பாடியிலே அந்த நிலையில தான். இங்க கேசவா ஸ்டார்ட் பண்ணா நாராயணா, அதுக்கப்புறம் வந்து மாதவா, கோவிந்தா, அதுக்கு அடுத்து வந்து இந்த பக்கம் வந்து ரிஷி இல்ல இந்த பக்கம் வந்து கோவிந்த், அதுக்கப்புறம் மகா விஷ்ணு, அதுக்கு அடுத்து வந்து ஒரு நிலையிலுமே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. 12 நிலைகள். விஷ்ணு கவசமா கூட சொல்லுவாங்க. ஆமா, வாசுதேவ நிலை, புருஷோத்தமா, அச்சுதா, நரசிம்மா,
Trivikrama, Hrishikesa, Madhava, Vamana, Sridhara, Padmanabha, Damodara. Shankarshna, Yes. Sridhara, Vasudeva, Damodara, Janardana, Narayana. ஸ்ரீதரா இங்க வாமனா லெஃப்ட் சைடு, அதுக்கு அடுத்து வந்து ஸ்ரீதரா, அடுத்து வந்து Padmanabha, Damodara. பத்மநாபரம். எஸ் பத்மநாபம். Damodara. எஸ் அது மாதிரி ஒவ்வொன்றுமே பண்றப்ப இந்த பேரெல்லாம் சொல்லுவாங்க. எஸ் மாதவா, அடுத்து ஸ்ரீ புருஷோத்தமா, அடுத்து அச்சுதா, மதுசூதனா, சங்கர்ஷ்ணா, விஷ்ணுமூர்த்தி, கோவிந்தா, உபேந்திரா, ஸ்ரீ நரசிம்மா, ஸ்ரீ ஸ்ரீதரா, பிரத்யும்னா, வாமனா, அடுத்து திரிவிக்ரமா, ஜனார்தனா, ஸ்ரீஹரி, ரிஷிகேஷா, அப்புறம் அனிருத்ரா. சோ இத்தனை விரிவங்கங்களாக பகவான் வந்து நாராயணர் வந்து 2ஆம் அந்த சர்க்கிள்ல இருக்கார் இல்லையா? இது செகண்ட் சர்க்கிள். இது 3வது சர்க்கிள்ல என்னென்ன அப்படிங்கறத வந்து நாம பார்க்கலாம் இல்லையா? சோ 3rd சர்க்கிள் வந்து எதை குறிக்கின்றது அப்படிங்கறது வந்து நாம பார்க்கணும். ஒவ்வொரு சர்க்கிள்லயுமே ஒன்னொன்னு இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் செகண்ட் ஆவரணால வந்து 24 விஷ்ணு எக்ஸ்பான்ஷன்ஸ் தான் நம்ம பாக்குறோம். அதாவது ஆர்டர் ஆஃப் த வெப்பன்ஸ், அதாவது அவர்களுடைய வைத்துக்கொண்டு அந்த அவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேறுபட்ட நிலையை நாம அந்த இதுல பார்க்கலாம். 3வது வந்து பகவானுடைய அவதாரங்களை பார்க்கலாம். சோ நம்ம தசாவதாரம் பாக்குறோம் இல்லைங்களா? அந்த தசாவதாரம் வந்து இந்த 3வது சர்க்கிள்ல இருக்கும். ராம அவதாரம் இல்லையா, அடுத்து கிருஷ்ண அவதாரம், அடுத்து புத்தா இல்லையா, கல்கி, அடுத்து வந்து மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம் இல்லையா, வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், சோ பரசுராம அவதாரம். சோ இத்தனையுமே வந்து 3வது ஆவரணால நம்ம, அதாவது 3வது சர்க்கிள்ல நாம பார்க்கின்றோம். சோ 4வது வந்து அவருடைய நித்திய சகாக்களை பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது. விஸ்வக்ஷேனா, அவர் தான் ஜெனரல் இல்லையா, நித்திய சகாக்கள். கணேஷா, இங்க இருக்கக்கூடிய கணேஷா நம்ம பௌதீக கணேஷாவோட நீங்க சம்பந்தப்படுத்தக்கூடாது. சோ இங்க ஒரிஜினலா இங்க இருக்கிறவங்க தான் இவங்க எல்லாருமே நித்திய சகாக்கள் பகவானோட எப்பொழுதும் இருக்கு. ஆனா இங்க வரும்போது நமக்கு படைக்கப்படும் பொழுது நமக்கு இங்கே வந்து அத்தகையவர்களே இந்த இடத்துல இருக்கிறதா நம்ம வந்து காண்கின்றோம். எப்படி நாம கூட வந்து பகவானுடைய நாமத்தை வச்சுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரிதான் கணேச தேவர்களுக்கும் பகவான் அந்தந்த பெயர்களை வந்து சூட்டியிருக்கின்றார். கணேஷா, அடுத்து வந்து சங்கநிதி, அடுத்து பத்மநிதி, அடுத்து வந்து நெக்ஸ்ட் சத்யா, அடுத்து அச்சுதா. இதெல்லாமே வந்து அவருடைய நித்திய சகாக்கள். அனந்தா, அடுத்து துர்கா, இதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். இங்க இருக்கக்கூடிய துர்கை வந்து, அதாவது வைகுண்டம் கோலோகத்துல இருக்கக்கூடிய துர்கை வந்து பகவானோட அசோசியேட். இங்க வரும்பொழுது அவருக்கு வந்து அந்த நாமத்தை அவர் படைக்கும் பொழுது அவருக்கு அந்த நாமத்தை சூட்டுகின்றார். அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, we should not get a confusion. ஸோ நெக்ஸ்ட் வந்து பகவானுடைய ஸ்ரீ சுக்திகள், அதாவது 5வது நிலையில வந்து பர்சனிஃபைடு சாக்ரிஃபைஸ் 5th இல்லையா. 5th வந்து 1 கருடா, அடுத்து வந்து சாம வேதங்கள், அதாவது பர்சனிஃபைடு வேதங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஸோ சாமவேதம், தர்மம் இருக்கின்றது, அடுத்து அதர்வ வேதா இருக்கின்றது அந்த சர்க்கிள். அடுத்து மகா, அடுத்து ரிக்வேதம், அடுத்து அனந்தா. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பர்சனிஃபைடு வேதாஸ் மற்றும் அவருடைய சாக்ரிஃபைஸ், பர்சனிஃபைடு சாக்ரிஃபைஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம கூட வந்து யக்ஞங்கள் வளர்க்கின்றோம், அதுதான் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்றோம் இல்லையா. பகவானுக்கு எல்லாமே யக்ஞத்துல வந்து அவிர்பாகமா நம்ம சமர்ப்பிக்கின்றோம். அந்த சமர்ப்பிக்கக்கூடிய அந்த யக்ஞத்தினுடைய அந்த யக்ஞம் எனக்கூடிய தவம், தானம் மற்றும் அதாவது தானம் மற்றும் தவங்கள் மற்றும் யக்ஞங்கள், இது 3மே வந்து தியாகங்கள் என்று சொல்கின்றோம். அதனுடைய ரூபங்கள் தான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. வேதங்கள் மற்றும் அந்த தியாகங்கள் தான் வந்து 5வது நிலையில் வந்து 5வது அந்த சக்கரத்துல வந்து இருக்கக்கூடிய ஒன்று. 6வது வந்து பகவானுடைய ஸ்ரீ சுக்திகள். சோ இங்க 6வது நிலையில வந்து ஸ்ரீ சுக்திகள் வந்து, அதாவது இந்த இடத்துல கதை இருக்கு இல்லையா, தாமரை இருக்கு, அடுத்து வந்து ஸ்வாட், அதாவது அவருடைய கத்தி இல்லையா, அடுத்து சாமவேதம் கிடையாது, பௌ, அதாவது வில்லு, அடுத்து அதுக்கு மேல வந்து இது வந்து ப்ளோ, அதாவது நம்ம இவர் கூட வச்சிருப்பாருல்ல, பலராமர் வச்சிருக்கக்கூடிய அந்த மாதிரி இது ப்ளோ, கோடாலி, கலப்பை. பரசுராம் கூட வச்சிருக்கிறது கோடாலி தான் இல்லையா, மேஸ். அதனா இந்த கதையும் வந்து வேறு விதமான ஒரு நிலை, அதாவது அந்த ரூபம் மட்டும் வேற மாதிரி இருக்கு. கதை என்ன ரொம்ப பெருசா இருக்கும், அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறிதா இருக்கும். ஆனா இதுல வந்து லென்த்தியா இருக்கு, சிறிய சைஸ்.
அந்த மாதிரி ஒரு கதை இது. ஸோ இந்த மாதிரி ஸ்ரீசுக்திகள் எல்லாமே சங்கு மற்றும் சக்கரம் கூட இருக்கும். ஸோ சக்கரம் இந்த இடத்துல டிஸ்க் இல்லையா, சக்கரம். ஸோ இது எல்லாமே வந்து காயத்ரி வந்து போன இதுல வர்றது. வேதங்கள் என்பது காயத்ரியினுடைய இது இல்லையா. ஸோ இந்த கிளப் அதாவது அவருடைய கதை. ஸோ இத்தனையுமே வந்து 6வது அந்த சர்க்கிள்ல இருக்கின்றது. 7வது வந்து பாத்தீங்கன்னா எட்டர்னல் அசோசியேட்ஸ் சாத்தியாஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்க வந்து கடைசியா வந்து எல்லா லேயருமே நம்ம சாத்தியாஸ், அதாவது ப்ரொடெக்டர்ஸ். இங்க யமா, அடுத்து நிர்த்திகி, அடுத்து வருணா, அதாவது பஞ்சமகாபூதங்கள் எல்லாம் இருக்கு இந்த இடத்துல. வாயு, வேரா, அடுத்து ஈசனா, அடுத்து இந்திரா. சோ இங்க இருக்கிற கூட இந்திரன் நம்ம ஒவ்வொரு அண்டத்திற்குள்ள இந்திரனுக்கும் கம்பேர் பண்ணிடக்கூடாது நம்ம. சோ அங்க இருக்கிறது பகவானுடைய சகாக்கள். இவங்க எல்லாருமே வந்து அவருடைய நித்திய சகாக்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ வைகுண்டம் இங்க ஏதோ டெக்கரேஷனா போட்டிருக்காங்கன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது இல்லையா. அங்கங்க போட்டிருக்காங்கன்ட்டு இந்த 7 லேயர்ஸ் இருக்கு, 7 லேயர்ஸ் இருக்கு. இந்த 7 லேயர்ஸ்ல வந்து ஒவ்வொருத்தருமே அந்த காம்பினேஷன் இல்லையா. சோ இவர்கள் எல்லாமே ஒரு சிலது எல்லாமே ஆயுதங்கள், ஒரு சிலது அவருடைய விரிவங்கங்கள் இல்லையா, ஒரு சிலது வேதங்கள் சம்பந்தப்பட்டது, ஒரு சிலது வந்து அவருடைய நித்திய சேவை புரியக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இதுல வந்து அவங்க எல்லாருமே அந்தந்த அபோட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த உலகங்கள்ல வந்து இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம், அபோடுன்னா ஸ்தலம், அந்தந்த ஸ்தலங்களில் அவர்கள் இருக்கிறார்கள். ஏதாவது இதுல டவுட் இருக்கா? இதுதான் நம்ம வந்து இந்த இடத்துல இதுல ஒரு ஸ்தலத்துல இருக்கிறவங்க அடுத்த இதுக்கு போய் பாப்பாங்களா மாதாஜி? அது எனக்கு தெரியாது மாதாஜி. ஆனா ஒரு கோபகுமார் அப்படின்ற ஒரு பக்தி ரசாமிரத சிந்துல நீங்க வந்து படிச்சிருப்பீங்க கோபகுமார் அப்படின்ட்டு இல்லையா. கடைசியில வந்து ஒரு பக்தன், அவன் வந்து கிருஷ்ண பக்தன். அவன் என்னன்னாக்கா அவனுக்கு விடுதலை அடைந்த பிறகு வைகுண்டத்திற்கு ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் அதுதானே, வைகுண்டத்திற்குள்ள செல்கின்றான். அங்க போன உடனே பகவானை வந்து நாராயணரை வந்து அவன் வந்து கிருஷ்ண ரூபத்தில் காண்கின்றான். கிருஷ்ணா அப்படின்னு போகணும்னு நினைக்கிறான். அப்ப எல்லாருமே அங்க எல்லாமே சிஸ்டமேட்டிக் இல்லையா, அபிஷியல். அப்படிலாம் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றதெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அந்த இடத்துல. இருப்பா அப்படின்னுட்டு அமைதி. அத நீங்க அந்த பாஸ்ட் டைம் படிக்கணும், ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு நம்ம பிரபுபாதருடைய வாணி கோர்ஸ்ல. இந்த பத்ம புராணம் இதை தவிர வேற ஈஸியான நூல்கள்லாம் இது சாட்சிகளா இல்லையா? பத்ம புராணத்தை ஏற்றினவர் யார் மாதாஜி? பராசர முனிவர். பராசர முனிவர் யாரு? வேதவியாசருடைய தந்தை. வேதங்களையே தொகுத்த வேதவியாசருடைய இல்லையா தந்தை. சோ அதை விட நமக்கு ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன் வேற என்ன வேணும்? சொல்லலாம் இது வைகுண்ட லோகத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அளவுக்கு நமக்கு வந்து இன்னும் பக்குவம் வரல மாதாஜி. ஆனா கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம இல்லையா. சோ கொஞ்சமாவது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கணும் இதுல வந்து. யார் போறாங்க மாதாஜி? யார் போறாங்கன்னா நமக்கு தெரியாது மாதாஜி. இல்லைங்க மாதாஜி, இப்ப கிருஷ்ணர் சொல்லிட்டு போவாரு, அவர் பேரு என்னங்க மாதாஜி? கோபகுமார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இங்க விருந்தாவனத்துல இருக்கும் பொழுது பகவானோட தூய பக்தர் அவர். சோ அவர் வந்து விடுதலை அடைந்து செல்லும் பொழுது ஃபர்ஸ்ட் வைகுண்டத்துல நுழைஞ்சுதான் போனாராம். வைகுண்டத்துல போகும்போது அங்க கிருஷ்ணா அப்படின்னு பார்த்தாராம். அங்கேயும் ஒரு கிருஷ்ணர் அந்த ஒரு வட்டத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, தசாவதாரத்துல இருக்கார். அங்க போயிட்டு கிருஷ்ணா இருக்கார். சோ கிருஷ்ணா அப்படின்னுட்டு போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய அங்க அதாவது டிவோட்டிஸ் எல்லாருமே அங்க வந்து கத்தி, நீங்க ஸ்ரீ வைஷ்ணவம் டெம்பிள பாருங்க, நீங்க எப்பவுமே சைலண்டா தான் இருப்பாங்க. சோ நம்மள மாதிரி வந்து ஒன்று திருப்பாவை அதெல்லாம் பாடக்கூடிய அந்த நிலையில இருக்கும். வேத இதெல்லாமே அவங்க பாடுவாங்க. ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்ட்டா இருக்கும் மாதாஜி. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கும். அங்க போயிட்டு நம்ம வந்து நண்பனாகவும், அதாவது வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம் மற்றும் சாக்கிய ரசத்தை காட்ட முடியுமா? கண்டிப்பா முடியாது. கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு அவர் வந்து இது நமக்கு இந்த இடத்துல முடியாது அப்படின்னு உடனே அவர் மேல துவாரகைக்கு போய் அங்கிருந்து கோலோகத்துக்கு சென்றதாக சொல்லப்படுகின்றது. சோ அதனால அவருடைய பாஸ்ட் டைம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆமா, ஃப்ரீயா இருக்கலாம் இல்லையா. ஆனா அதை அடையிறது வந்து நமக்கு பிரேம பக்தி பகவானிடத்தில் இருக்க வேண்டும் இல்லையா. ஆமா, எஸ். சோ கேட் கீப்பர்ஸ் இதெல்லாம் முடிச்சிட்டோம் இல்லையா. சோ ஃபர்ஸ்ட் சென்டர் பிளேஸ் இதெல்லாம் முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் ஆவரணம், அது சர்க்கிள்ல யாரெல்லாம் இருக்காங்க? சதுர்வியூகம் வந்து வாசுதேவர் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து காடஸ் லக்ஷ்மி அவங்களுடைய கன்சர்ட். அதுக்கப்புறம் வந்து 8 டைரக்ஷன்ஸ்
பிகினிங் இந்த ஈஸ்ட், இந்த டைரக்ஷன் பிகின்ஸ் சவுத் ஈஸ்ட். அதாவது சவுத் ஈஸ்ட்ல வந்து நம்ம வந்து அக்னி இருப்பாங்க இல்லையா. நம்ம அந்த லாஸ்ட் லேயர்ல பாத்தீங்கன்னாக்கா பஞ்சமகாபூதங்களுடைய இதுவும் இருக்கும், வாயு, அக்னி இல்லையா, வருணா, இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. பிளேசஸ் ஆஃப் லக்ஷ்மி, இத வச்சுதான் இந்த வாஸ்து எல்லாம் வீட்டுல வாஸ்து பண்ண அதை வச்சுதான் கட்டுறாங்கன்னு நம்ம இப்ப சொல்லிக்கணும். இப்ப நீங்க சொல்ல புரியுது, வாஸ்துங்கிறது இப்பதான் புரியுது. ஓகே, இந்த செகண்ட் சர்க்கிள்ல வந்து 24 விஷ்ணு எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மட்டும்தான் இது பண்ண முடியும். அந்த மாதிரி எல்லாம் கட்ட முடியுமா? கதவெல்லாம் இன்னைக்கு காலையில இந்த இதுல கிருஷ்ணா புக்ல படிக்கும் போது கூட கதவெல்லாம் வெள்ளிலேயே செஞ்சிருக்கான் மாதாஜி. ஐயோ, நமக்கு அதெல்லாம் நினைச்சு முடியும். துவாரகையிலேயே கோலோகத்துல இருக்கிற அவ்வளவு அழகும். ஆமா, இன்னைக்கு காலையில நாங்க அதான் அந்த அரண்மனையெல்லாம் நல்லா இருந்தது மாதாஜி. அந்த அரண்மனை எல்லாம் கிருஷ்ணா புக்ல நல்லா இருந்தது மாதாஜி. இன்னைக்கு கிருஷ்ணா புக் ரெண்டாவது சர்க்கிள்ல வந்து பகவான் விஷ்ணு, அதாவது நாராயணனுடைய 25 விரிவங்கங்களை பாக்குறோம். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், இனிமே இதெல்லாமே நீங்க படிச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது சர்க்கிள்ல வந்து தசாவதாரங்கள், மத்திய அவதாரத்துல இருந்து தான் தொடங்கும் இல்லையா, மத்திய, கூர்மா, அதுக்கப்புறம் அது கடைசியில வந்து கல்கியில வந்து முடியும் இல்லையா. இனிமேதான் கல்கி அவதாரம் வரப்போகுது. ஸோ இந்த கல்கி அவதாரம். அடுத்து நான்காவது இதுல வந்து சர்க்கிள்ல வந்து சத்ய, அச்சுத, அனந்த, துர்கா, இவங்க எல்லாருமே பகவானுடைய நித்திய சகாக்கள். கஜானன, சங்கநிதி, பத்மநிதி, இவங்க எல்லாருமே 8 திக்குகள்ல இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு, பகவானுடைய அதாவது நித்திய சகாக்கள். மேலும் 5வது இதுல வந்து 4 வேதங்கள், வேதங்களுடைய ரூபம் கருடன், அதுக்கப்புறம் வந்து அதாவது தியாகங்கள், அதாவது யக்ஞத்தினுடைய சொரூபம், இது எல்லாமே வந்து நாம் அந்த இடத்துல பார்க்கின்றோம். அடுத்து 6வது இதுல வந்து பகவானுடைய ஸ்ரீசுக்திகள், அதாவது அவருடைய ஆயுதங்கள், வெப்பன்ஸ் இல்லையா, அதாவது பத்மா, அடுத்து வில், கதை, அப்புறம் வந்து சக்கரம், சங்கு, இது எல்லாமே அங்க இருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். மேசனா இன்னும் கொஞ்சம் லென்த்தியா இருக்கக்கூடிய கதை. ஓகே, சோ 7வது சர்க்கிள் வந்து ஹெடட் பை இந்திரா, அதாவது இந்திரன் என்பது அங்க இருக்கிறவர் வேற, நம்ம உலகத்துக்கு கம்பேர் பண்ணிட வேண்டாம். ஓகே, சாத்யாஸ், அதாவது வேர்ல்ட் ஆஃப் மருத்துக்கள், இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். மருத்துக்களில் நான் மருச்சி என்று இல்லையா, அதாவது தெய்வீகமான காற்றுக்கள் தான் வந்து மருத்துக்கள் என்று சொல்வார்கள். அதுல மரீஷியாக இருக்கின்றேன் என்று இந்த பிரபஞ்சத்துல சொல்லியிருப்பார். இந்த பிரபஞ்சத்திற்கு அந்த மாதிரி மருத்துக்கள் என்பது காமனா, அதாவது அவங்க எல்லாருமே பர்சனிஃபைடுனாக்கா ரூபத்தில் அங்கே காண்கின்றோம். ஸோ எப்படி நம்ம வந்து காற்றுக்கு அதிபதி வருணனை பார்க்க முடியும், அக்னிக்கு அதிபதி வந்து நம்ம வந்து அதாவது பார்க்கின்றோம். அதே மாதிரி சூரிய தேவன அதிபதி வந்து சூரியன் இல்லையா, அவரும் வந்து உருவம் உண்டு இல்லையா. அது மாதிரி பர்சனிஃபைடுனாலே வந்து ரூபம் கொண்டவர்கள், அவர்கள் வேதங்களுக்கும் ரூபம் உண்டு. அந்த நிலையில இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம பகவானுடைய வைகுண்டத்துல பார்க்கின்றோம். ரூலர்ஸ், 3 heavenly realms of the material world, இவங்க எல்லாருமே வந்து ஆர் எட்டர்னல், அதர்ஸ் who are rulers are 3 heavenly realms of the material one are not eternal அப்படின்னு சொல்லிட்டாரு இந்த இடத்துல. சோ பிரம்ம ஜோதிரை பற்றி நாம நாளைக்கு பார்ப்போம். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா இப்ப நம்ம இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஆவேசம், ஸ்வாம்சா, இதெல்லாம் பார்க்கலாம் நம்ம கொஞ்சம். ஓகே, பகவானுடைய ஸ்வயம் ரூபம் இல்லையா, ஒரிஜினல் ஃபார்ம் வந்து அதாவது கௌஹர்ட் பாய் அந்த ரூபத்துல இருக்கு, பிருந்தாவனத்துல இருக்கிறவர் தான் ஸ்வயம் ரூபம் அவரது. அதுல இருந்து அவருடைய ஓன் எக்ஸ்பான்ஷன் தான் வந்து இங்க பார்க்கின்றோம். நம்ம 3 ஆல்ரெடி நம்ம சொன்னோம் இல்லையா, பிரபவ பிரகாஷா, வைபவ பிரகாஷா, ஏகாத்ம ரூபம் என்று 3 நிலைகளை இந்த இடத்துல பார்க்கின்றோம். சோ பிரபவ பிரகாஷா அப்படிங்கிறது வந்து பகவான் தன்னையே விரிவங்கம் செய்கின்றார், அதாவது பல்வேறு ரூபங்களில். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ராசா டான்ஸ் செய்யும் பொழுது ஒவ்வொரு கோபியர் ஜத்தையுமே பகவான் இருந்திருக்கார். மேலும் தான் அந்த 16,100 மனைவிகள் இல்லையா, அந்த 16,100 அரசு குமாரிகளை வந்து அதாவது யாரிடத்துல நரகாசுரனிடத்திலிருந்து வந்து விடுவித்து கொண்டு வரார். ஆனா அவங்க எல்லாமே அவங்கவுங்க அரண்மனைக்கு செல்வதற்கு யாரும் அங்கே ஸ்வீகரிப்பதில்லை. அந்த காலகட்டங்கள்ல வந்து அதாவது இளவரசி வந்து அந்த அரண்மனை விட்டு வந்தால் மீண்டும் வந்து அவர்கள் சேர்த்து கொள்ள மாட்டார்கள், அப்படிப்பட்ட நிலை. ஈவன் நம்ம அம்பா கூட அதே மாதிரிதான் இல்லையா. சோ யாரு பீஷ்மர் போய் 3 பேர், அம்பா, அம்பிகா, அம்பாலிகா, 3 பேருமே வந்து விசித்திர வீரியனுக்காக தான் வந்து சுயம்பரத்துல வந்து வென்று அழைச்சிட்டு வரார். ஆனா அம்பா வந்து யாரையோ வந்து விரும்பினதுனால அவங்களோட மட்டும்தான் நான் வந்து வாழ்வேன் என்று சொன்னதுனால
அவளை வந்து விட்டுருவார். இவங்க 2 பேரும் மட்டும்தான் வந்து விசித்திர வீணனுக்கு வந்து திருமணம் செய்து வைப்பார். ஆனால் அங்கே சென்ற பிறகு அந்த அரசன் வந்து அவளை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அதனால திரும்பி வந்து பீஷ்மர் வந்து தன்னை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் என்று அவள் கேட்பார். பீஷ்மர் தான் பிரதிஜ்ஞை புரிந்திருக்கார் இல்லையா, பிரம்மச்சரியம். அவர் நான் வந்து கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிடுவார். அந்த சாபம்தான் அவர் அடுத்த ஜென்மத்துல வந்து சிகண்டியாக பிறந்து அவள் வந்து வதைக்கின்றாள். அது சர்வேஸ்வரன் கொடுத்த வரத்தினால இல்லையா. சோ ஈஸ்வரன் கொடுத்த வரத்தினால வந்து அந்த நிலை இல்லையா. சோ பீஷ்மர் வந்து அவருடைய குருவா இருக்கக்கூடிய பரசுராமர் கூட வந்து வென்று விடுகின்றார். அதனால அவராலையுமே வந்து அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியல. அதனால அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் என்னன்னா அடுத்த ஜென்மத்துல வந்து இவரை வந்து மரணத்தின் ரூபமாக அணுகுகின்றாள் இல்லையா, சிகண்டியாக அணுகுகின்றாள். அது மாதிரி ராமர் தான் அதுக்கு வந்து வழிகாட்டுறாரு, அவங்க யாகம் வந்து தவம் செய்யறதுக்கு. அதனால பகவான் வந்து 16,000 மனைவிகள் 100 மனைவிகள்ல வந்து எல்லாருமே அவங்கவுங்களுடைய அரண்மனைகள் ஒரே சமயத்துல பகவான் எல்லா இடங்களிலுமே இருப்பார். அதுதான் வந்து பிரபவ பிரகாசம் என்று சொல்லப்படுகின்றது. வைபவ பிரகாசம் வந்து எமோஷனலா இருக்கக்கூடிய தன்மை. அதாவது இப்ப நாம கூட சில சமயத்துல வந்து ஹாஸ்யமா இருப்போம் இல்லையா, காமெடியா இருக்கக்கூடிய நிலை. அதே மாதிரி சில சமயத்துல ரௌத்ரமா இருப்போம், சில சமயத்துல வந்து சாந்தமா இருப்போம், சில சமயத்துல வந்து நம்ம சோகமா இருப்போம். இப்படிப்பட்ட எமோஷனல் அதாவது மூட்ஸ் இல்லையா, அந்த நிலையில வந்து அவருடைய விரிவங்கங்கள் தான் வந்து வைபவ பிரகாசம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அவருடைய ஏகாத்ம ரூபம் என்பது when his form and transcendental emotional are differentially manifested, அதாவது manifested, அவருடைய ஆழ்நிலையான அந்த ரூபம், அவருடைய ரூபம் இல்லையா, அதை வந்து டிரான்செண்டல் எமோஷன் பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு நிலைகள்ல வந்து அது வந்து டிஃபரன்ஷியலி மேனிஃபெஸ்டட் நம்மளால பார்க்க முடியும். பகவானுடைய ஆசியம், அதாவது அவருடைய ஹாஸ்யத்தையும் பார்க்கலாம், அவருடைய கோபத்தையும் பார்க்கலாம் இல்லையா. இந்த மாதிரி வெவ்வேறு அவருடைய மூட் அப்படின்னாக்கா அவருடைய மனநிலையை வைத்து அவருடைய ரூபத்தை வந்து ரூபம் ஒன்று, ஆனால் வெவ்வேறு மனநிலைகளோடு அவருடைய எக்ஸ்பான்ஷன்ஸை வந்து நம்ம பார்க்கின்றோம். அதுதான் ஏகாத்ம ரூபம் என்று. அவருடைய ரூபத்தை வந்து நம்ம ஒரு ரூபம், அதாவது அதுல இருந்து நம்ம வெளிப்படக்கூடிய பல்வேறு அதாவது மனநிலைகளை பற்றி நாம எடுத்துரைக்கிறது. பாஸ்ட் டைம் எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து இதை வந்து அவருடைய லீலைகளிலிருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். மேலும் பிரபவ விலாசா என்பது இந்த விலாசா என்னக்கூடிய இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகாத்ம ரூபத்திலிருந்து வரக்கூடிய இந்த விலாசா என்பது, இந்த விலாசம் என்பது பாத்தீங்கன்னா கீழே வரைக்குமே வரும், நம்ம பார்க்கதான் போறோம் இந்த இடத்துல. இந்த பிரபவ விலாசில தான் வந்து 4 விரிவங்கங்கள் வரும். முதல்ல பலராமர்லிருந்து இந்த 4, அதாவது ஆதி சங்கர்ஷ்ணர் இல்லையா, வாசுதேவர், அனிருத்தன் மற்றும் பிரத்யும்னன், இந்த விரிவங்கம் என்பது வருகின்றது. வைபவ விலாசம் அது பிரபவ விலாசா. வைபவ விலாசா வந்து நாராயணன், அதாவது பகவானுடைய இன்னொரு விரிவங்கம். கிருஷ்ணர்ல நாராயணர் வந்து எக்ஸ்பான்ஷன் சொல்றோம் இல்லையா, அது வந்து வைபவ விலாசம். இது 2வது வித்திய சதுர்வியூகம், அதுதான் நம்ம ஆல்ரெடி படிச்சோம். செகண்ட் சர்க்கிள்ல இருக்கிறது வந்து சங்கர்ஷ்ணர், அனிருத்தன் மற்றும் பிரத்யும்னன், இதெல்லாமே நாம வாசுதேவன் படிச்சாச்சு இல்லையா. அதுதான் செகண்ட் சதுர்வியூகம் என்று சொல்லப்படுகின்றது. அது வந்து 2ஆம் வாசுதேவர், 2ஆம் சங்கர்ஷ்ணர், இது மூல சங்கர்ஷ்ணர்ன்னு சொல்லுவாங்க, பிரத்யும்னன், அனிருத்தன். இவங்க எல்லாருமே 3 விரிவங்கங்கள் வந்து இந்தந்த விரிவங்கங்கள் தான் அந்த 3வது சர்க்கிள்ல வந்து 24 விரிவங்கங்களா நம்ம பாக்குறோம் இல்லையா. 1 2 3 4, 5வது கேசவா இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நாபியாண்ட நாராயணா, அடுத்து ஹிருதயத்தாண்ட மாதவா, 6வது கோவிந்தா இல்லையா, அடுத்து ரைட் சைடு அதாவது வயிறான வந்து விஷ்ணு, அடுத்து இந்த இடத்துல வந்து மதுசூதனா, அடுத்து இந்த ஷோல்டர் ஆண்ட வந்து திரிவிக்ரமா, அடுத்து நம்முடைய லெஃப்ட் சைடு அதாவது ஸ்டமக், இந்த வந்து திலகம் வைக்கிறது வந்து இந்த இடத்துல இருந்து தான் நம்ம எடுக்கிறோம். வாமனா, அடுத்து இந்த கை வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடம் வந்து ஸ்ரீதரா, இந்த தோளாண்ட வர்றது வந்து ரிஷிகேஷா, சென்டர்ல வந்து முதுகுல வந்து பத்மநாபா, கீழே வந்து அதாவது ஸ்பைனல் கார்ட் இந்த எண்டாண்ட வர்றது வந்து தாமோதரா, அதுக்கடுத்து உச்சியாண்ட வந்து வாசுதேவா என்று சொல்வார்கள். அதோக்ஷதா, புருஷோத்தமா, அடுத்து உபேந்திரா, அச்சுதா, அடுத்து நரசிம்மா, ஜனார்த்தனா, ஹரி மற்றும் கிருஷ்ணா. இத்தனை 24 விரிவங்கங்களாக இந்த அதாவது இது எல்லாமே வைகுண்டத்துல நடக்கக்கூடிய வந்து ஸ்வாம்சா பர்சனல் ஃபார்ம், அதாவது சங்கர்ஷ்ணருடைய விரிவங்கம் தான் வந்து புருஷ அவதாரமாக. ஒரே நிமிஷம்.
Tell me, ma'am. ತಗೊಳ್ತೀನಿ ಕಳಿಸಿ ಬಿಫೋರ್ 9:30 ಕಳಿಸಿ. ಆಮಾ ಹೌದು, ನಾಳೆ ಕಳಿಸಿ, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಬೆಸ್ಟ್. ಓಕೆ ಶೋರ್. ತಗೊಳ್ತೀವಿ, ನೋ ಇಶ್ಯೂಸ್. ஓகே, தேங்க்யூ. ஸோ இரண்டாம் சங்கர்ஷ்ணரிலிருந்து தான் வந்து இந்த பர்சனல் எக்ஸ்பான்ஷன், அதாவது மகாவிஷ்ணுவாக, அதாவது கார்ணோதயா விஷ்ணுவாக புருஷ அவதாரங்கள் வந்து ஏற்படுகின்றன. ஸோ கார்ணோதயா விஷ்ணு, ஸோ அவர் வந்து மெட்டீரியல் கிரியேஷன் இல்லையா, பௌதிக இயற்கையை படைக்கின்றார். அதே மாதிரி ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே கர்ப்போத கஷாய் வந்து உட்புகுகின்றார் இல்லையா, ஸ்மாஸ்தி பரமாத்மா. மேலும் வந்து ஷிரோத கஷாய் விஷ்ணுவாக ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயுமே வந்து இருக்கின்றார், வியஸ்தி பரமாத்மா. ஏதாவது டெக்னிக்கல் நேம் நாம் தெரிஞ்சுக்கணும், அதாவது சான்ஸ்கிரிட் நேம் வியஸ்தி பரமாத்மா, ஸ்மஸ்தி பரமாத்மா என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஆவேஷம் என்பது லிவிங் என்டிட்டி who is specifically empowered by the Lord with knowledge or strength. ஸோ சத்திய ஆவேஷ அவதாராஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, பலராம், சதுக்ஷ்ணா, நாரத முனி, மகாராஜ பிரித்து, பரசுராம், ஸோ சேஷநாகம், கபில தேவா, இவங்க எல்லாருமே வந்து ரிஷபதேவா, இவங்க எல்லாம் டைரக்ட். அதுக்கப்புறம் இன்டைரக்ட்னாக்கா விபூதிகள். இது வந்து சத்திய ஆவேஷ அவதாரங்கள். அடுத்து குண அவதாரங்கள் நமக்கு தெரியும் இல்லையா, பிரம்மர் வந்து இந்த அது ரஜோகுணம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் ஃபேஷன். அடுத்து விஷ்ணு வந்து மோட் ஆஃப் குட்னஸ், அதாவது சத்வம். சிவன் வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ். இதுதான் பகவானுடைய குண அவதாரங்கள். அடுத்து லீலா அவதாரங்கள், கோடி கோடியான அவதாரங்கள் செய்திருக்கார். அதுல சிலது மட்டும்தான் நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்கின்றோம். பகவத்கீதையில வந்து இது எல்லாமே நம்ம படிச்சுட்டு தான் வரோம். சரி, பாகவதம்ல இது வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோலே ஒவ்வொருத்தரை பத்தியும் நம்ம வந்து படிச்சிருக்கோம் நம்ம. ஸோ இறுதியா கல்கியை பத்தியும் வந்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. புத்தர், கல்கி எல்லாமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. யுக அவதாரங்கள் சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கல்யுகம். அப்ப பகவானுடையது சுக்லா, அதாவது வைட் சத்தியயுகம் நரநாராயணன் அந்த இதுல வந்தவர். ரக்தா, அதாவது திரேதாயுகம் ராமர் இல்லையா. அடுத்து துவாபர யுகம் வந்து அதாவது ஷாம சுந்தரம் பகவான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஷியாம சுந்தரராக வந்தார். ஸோ மேலும் வந்து இன் ஸ்பெஷல் வந்து இப்போ வந்து எல்லோவா வந்து, அதாவது இந்த யுக ஆரம்பத்திலே வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கலியுகத்துல வந்தார். இனிமே வந்து கல்கியாகவும் வரப்போகின்றார். அது எங்கே வருவார், எப்படி வருவார் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. ஆல்ரெடி பாகவதன்ல வந்து இருக்கு. ஸோ எந்த கிராமத்துல பிறப்பார், யாருடைய தகப்பனுடைய பெயர் எல்லாமே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாமே மன்வந்த அவதாரங்கள். ஸோ மனுக்களுடைய இதுல வந்து யஜ்ஞா, விபு, சத்யசேனா, ஹரி, வைகுண்டா, அஜிதா, வாமனா, சர்வபௌமா. ஸோ சர்வபௌமா, அடுத்து ரிஷபா, விஸ்வக்ஷேனா, தர்மசேது, சுதாமா, யோகேஸ்வரா, பிருஹத்பானு, யஜ்ஞா, வாமனார்கள் கவுண்டட் அமங் த லீலா அவதாரங்கள்ல வந்து இவங்களை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா இது உங்களுக்கு? எனி டவுட்ஸ்? அதாவது 3 சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பகவான் வந்து 3 மெயின் ஃபார்ம்ஸ். ஒன்று ஸ்வயம் ரூபா, தத் ஏகாத்ம ரூபம், ஆவேஷ ரூபம். இந்த 3 தான். ஸ்வயம் என்பது இந்த ஸ்வயம் ரூபத்துல இருந்து தான் 2 நிலைகள். அடுத்து ஏகாத்ம ரூபத்திலிருந்து 1 இல்லையா, இந்த பிரபவ பிரகாஷா, அதுக்கப்புறம் வைபவ பிரகாஷா. தத் ஏகாத்ம ரூபத்திலிருந்து அதுல பிரபவ விலாசா, அதுக்கடுத்து வைபவ விலாசா. இந்த பிரபவ எல்லாம் அங்கே மேல் உலகத்துல மட்டும்தான். இந்த வைபவம் வர்றதெல்லாம் தான் நம்ம கீழ் உலகத்துல பார்ப்போம். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இதுல டவுட் இல்ல. இந்த வைகுண்ட லோகத்துக்குள்ள காயத்ரி நீங்க சொல்லல மாதாஜி? சொன்னனே, வேதங்களுடைய ரூபம். ஓம் அது ஓம் பூர் அது இருக்குல்ல மாதாஜி? அது ஆமா, ஓம் பூர் புவஸ்வர், ஓம் காயத்ரி மந்திரம் தானே மாதாஜி? ஆமா, பகவான் இருக்கிறதே காயத்ரி. இந்த வேதங்கள் எல்லாமே பர்சனிஃபைடா, அதாவது ரூபத்தில் இருக்கக்கூடிய, அதுலயும் வந்து காயத்ரி இங்க இருக்காங்க பாருங்க. அதாவது 5வது அந்த சர்க்கிள்ல தான் காயத்ரியும் இருக்கிறாங்க. பூலோக கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு என்ன காயத்ரி மந்திரம்?
அந்த காயத்ரி நாம எல்லாருமே கிருஷ்ணாய இங்க கோவிந்தாய ஒன்று மட்டும் நமக்கு கோபிஜன என்னென்ன புரிஞ்சுக்கணும்னாக்கா, நம்ம மேல் உலகத்துல என்ன இருக்கோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இல்லையா, பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன் தான் நாம இந்த இடத்துல பார்க்கின்றோம் இல்லையா. அங்க எல்லாமே உண்மையாக இருக்கின்றது, இங்க எல்லாமே வந்து தற்காலிகமாக இருக்கக்கூடிய நிலை. இந்த இடத்துல வந்து அந்தந்த பதவிகளை ஏற்பதற்காக பகவான் அவர்களை படைக்கின்றார் இல்லையா. இப்ப சிவபெருமானாக தானே தான் இருக்கின்றார், பிரம்மராக தன்னிடமிருந்து உருவெடுத்தவர் தான் பிரம்மர் இல்லையா. பகவானுடைய நாபியிலிருந்து தான் வந்து பிரம்மர் வந்து ஹரே கிருஷ்ணா பிரம்மர் வந்து அவதரிக்கின்றார். எஸ் ஹேமலதா மாதாஜி ஏதோ கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆமா மாதாஜி, ஒரே டவுட். நீங்க அந்த குட்னஸ் குணா வந்து கிருஷ்ணாவோடது வரும் சொன்னீங்க, ஹாப்பினஸ் குணா. இக்னோரன்ஸ் வந்து சிவாவோடது. பிரம்மாது என்ன சொன்னீங்க மாதாஜி? பிரம்மாது வந்து இது ரஜோகுணம் மாதாஜி, அச்சோ படைத்தல். மாதாஜி அப்போ வந்து கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த பூலோக பிருந்தாவனத்துக்கு என்ன காயத்ரி இதே காயத்ரி மந்திரம் தானே மாதாஜி? இதை இருக்கு மாதாஜி, அது நம்ம சொன்னாங்களே பூலோகத்துல இருக்கக்கூடிய நாய எல்லாமே வந்து கோவிந்தாய கோபிஜன அது ஓகே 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 மாதாஜி, தெரியும் தெரியும் தெரியும். அந்த மந்திரம் ஓகே. எல்லாமே ரிஃப்ளெக்ஷன் தான் மாதாஜி. மேல் உலகத்துல என்ன இருக்கோ அதுதான் நம்ம கீழ் உலகத்துல பார்க்கின்றோம். ஓகே, ஆனா அங்க இருக்கிறது எல்லாமே நித்தியம் உண்மையானது. இங்க வந்து சில காலம் வந்து இப்ப பிரம்மர் என்பது பதவி, பிரம்மா இஸ் a பொசிஷன். அதே மாதிரி இந்திரன் என்பதும் ஒரு பதவி. அந்த இடத்துல யார் வந்து பகவான் படைக்கிறாரோ தேவர்களாக, அவர்கள் அந்த நிலையை கொள்கிறார்கள். கணபதியும் இதுதானே மாதாஜி? ஆமா, ரிஃப்ளெக்ஷன் தான், அங்கதான் உண்மை. அது அவங்க எல்லாருமே நித்திய சகாக்கள் அங்க. துர்க்கையும் நித்திய சகாக்கள் மற்றும் வந்து கணேசனும் வந்து நித்திய சகாக்கள் இல்லையா. அவங்க எல்லாருமே அங்க இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பிரம்மாவாக படைக்கப்படுபவர் வந்து பகவான் நாபியிலிருந்து தோன்றியவர் இல்லையா, படைப்பதற்காக. அது வந்து ஒரு பொசிஷன். இப்ப எப்படி சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் இருக்கும், அந்த பொசிஷன்ல யாராவது போய் உட்காருவாங்க, அதுக்கு தகுதியானவர்கள். அது மாதிரி அந்த பதவி தான் இங்க இருக்கிறது எல்லாமே. இங்க எதுவுமே நித்தியமானது கிடையாது, ஆனா அங்க இருக்கிறது எல்லாமே நித்தியமானது. ஓகே, இப்ப இது வரைக்கும் நாம வந்து ஐ திங்க் வைகுண்டம் வரைக்கும் தான் முடிச்சிருக்கோம் இல்லையா. இன்னும் என்ன இவ்வளவு இருக்கு மாதாஜி? இனிமே நம்ம கீழ் உலகம் தான் இருக்கு. இந்த ரிதா ரிவர், இந்த கீழ் உலகம் இதெல்லாம் பார்க்கணும். இந்த பூலோகத்தை பற்றி எல்லாம் படிக்கணும் நம்ம. வைகுண்டத்துக்கு தான் போகணும் பார்க்க ஆசையா இருக்கு மாதாஜி. பகவான் உங்களுக்கு நல்லபடியா அந்த அருள் புரியட்டும் மாதாஜி. எஸ் பார்த்த சாரதி பிரபு, ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம இப்போ வந்து அந்த ஆழ்வாரை பத்தி பேசணும் இல்லையா, ஃபர்ஸ்ட் 12 ஆழ்வார்கள் பத்தி. அவரை பத்தி எது டிஸ்கஷனும் கிடையாது இல்லையா இந்த உங்க சார்ட்ல, கோலோக் சார்ட்ல வைகுண்டத்துல. அவரோட பொசிஷன்ஸ் தான். அதாவது அவங்க எல்லாருமே ஸ்ரீ சுக்திகள் இல்லையா, பகவானுடைய அவர் கையிலே இருக்கக்கூடியவங்க இல்லையா. ஓகே, 12 எல்லாமே வந்து பகவான் கையில தான் இருக்கு. நம்ம வந்து இந்த முக்திகள் எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது ஒண்ணு சாஹிஜா வந்து இந்த பிரம்ம ஜோதிர்ல போய் கலந்துருவாங்க இல்லையா. சாரூபியா என்பது பகவான, அதாவது பகவானுடைய ரூபத்தில் இருக்கக்கூடிய சிலது எல்லாமே அவங்களும் அந்த ஆப்புலன்ஸ் பெற்றிருப்பாங்க இல்லையா. சாலோக்கியா என்பது பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்துல போய் வாழக்கூடிய தன்மை. அதே மாதிரி சாமீபியா அப்படிங்கிறது என்ன, ஐ திங்க் சாமீபியா என்பது அவருடைய பகவானோட தொடர்பு, அருகிலே இருக்கிறது, பகவானின் கூடவே இருக்கக்கூடிய தன்மை, கன்சர்ட். அதாவது இப்ப லட்சுமி தாயார் எப்படி இருக்காங்க, அவரோட சகாக்கள். இந்த வைகுண்ட லோகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பகவானோட, அதாவது நித்திய சகாக்கள். அந்த இந்த பௌவன்றதுக்கும் வந்து ஒரு, அதாவது ரூபம் என்பது உண்டு இல்லையா. இவங்க எல்லாம் தான் நம்ம ஆழ்வார்களாக இந்த பிரபஞ்சத்தில் வந்து பக்தியை பரவிட்டு போனாங்க. அதுல வந்து கருட ஆழ்வார் இல்லையா, கருடனும் வந்து ஆழ்வாராக. இது எல்லாமே சங்கு, இது எல்லாமே வந்து சக்கரத்தாழ்வார். நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல பிரபு. யூ ஆர் இன் தட் ஸ்ரீ வைஷ்ணவ் ஒன்லி, யூ வில் பி நோயிங் பெட்டர் than me. ஓகே, சோ சக்கரத்தாழ்வார். ஆழ்வார்கள்லாம் பிறந்தது இல்ல, பிறப்பு இல்ல அப்படின்னு நீங்க ஒரு தடவை சொல்லுங்க. எஸ், நீங்க ஸ்ரீ வைஷ்ணவத்துல படிச்சீங்கன்னாக்கா, அவங்களுடைய இதுல படிச்சீங்கன்னாக்கா அதற்கான விளக்கங்கள் ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்காங்க அவங்க. எனக்கு ரீகலெக்ட் பண்ண முடியல. இல்ல மாதாஜி, அந்த 12 ஆழ்வார்ல only 7 are only Brahmins. அப்புறம் பாக்கி 5 வந்து ஒன்னு வந்து சத்திரியர், குலசேகர ஆழ்வார் சத்திரியர். பாக்கி எல்லாம் வந்து கேஸ்ட். தட் மீன்ஸ் இந்த இஸ்கான்ல சொல்ற மாதிரி சுத்து வைஷ்ணவ் அப்படிங்கிறதுக்கு there was no difference of caste of religion. அது கிடையாது. பியூர் பக்தி, பியூர் பக்தி. பகவானே எது குலத்துல தானே வந்தாரு இல்லையா. Yes sir, yes sir. He also, yeah, he was
ஒரு சத்திரியரா தானே இருந்தாரு இல்லையா? அரசனாக தான் வந்து துவாரகையை ஆட்சி புரிந்தார் இல்லையா? அதனால பகவான் வந்து எந்த அதாவது பிறப்பின் அடிப்படையில எங்கேயுமே அவர் வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணவே இல்லை. நம்ம பக்தி ஞானம் இதன் அடிப்படையில தான் நாம ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டியை நம்ம வந்து அக்வயர் பண்றோம். பிறப்பினால் கிடையாது அப்படிங்கிறது வந்து எஸ் பார்த்தசாரதி பிரபு சொன்னது ரைட். Never discriminated. Yes, pure devotion. I want to share one thing also. இப்போ நம்ம வைகுண்டம்னாக்கா சாஷ்டாங் வந்து தண்டவத் பிரணாம் பண்ணணும். வெதர் நம்ம கோலோகம் போனாக்கா தேவையே இல்லை. நம்ம கிருஷ்ணர் பக்கத்துல உட்காந்துக்கலாம். கிருஷ்ணரை குனிஞ்சு நம்ம மேல ஏறி உட்காந்து விளையாடுறேன் அப்படின்னா கிருஷ்ணர் will accept. சோ கோலோக் இவ்வளவு ஈஸி பாருங்க. அதுக்கு என்ன நம்மளுக்கு பக்தி தான். அதுக்கு இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையில்லை. ஒன்லி இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொன்னா போறோம். அப்ப சைத்தன்யர் வந்து இததான் எதிர்பார்த்தாரு வந்து ஒரு எதற்கு வந்து பழகுறோம்னாக்கா ரிச்சுவல்ஸ் வந்து நம்ம பக்குவம் அடையறதுக்கு தான் ரிச்சுவல்ஸ். ஒருவர் வந்து அந்த நிலையை அடைந்த பிறகு அவங்க எந்த ரிச்சுவல்ஸும் செய்ய வேண்டியதே இல்ல. மனசளவுலயே அவங்க எல்லாத்தையுமே செய்துக்கலாம். ரிச்சுவல்ஸ் எல்லாமே நமக்கு பக்குவம் அடையறதுக்கு தான். சைத்தன்யர் எல்லாம் அவர் அந்த கோலோகத்துலதான். சைத்தன்யர் எந்த இதுவும் அவர் வெறுமனே வந்து அவர் வந்து ஆடி பாடினார் அவ்வளவுதான் இல்லையா? அந்த சங்கீர்த்தனத்தை வந்து பரப்பினார். அது ஒண்ணுதான் அவர் செஞ்சார். நாம சங்கீர்த்தனம். ஆனா அந்த பக்குவத்துக்கு வரதுக்கு நாம சாதன பக்தி பண்ணணும். அதுக்காக தான் இந்த சாதன பக்தியை வந்து செய்யணும்னு சொல்றதே. இப்ப நம்ம டைரக்டா அந்த பரவச நிலைக்கு போக முடியாது இல்ல எல்லாராலையுமே. இல்லையா? வந்து சாதன பக்தியில வந்து வைதி பக்தி, அதுக்கடுத்து அதற்கு அப்புறம் பகவான் மேல பிரேம கொள்றதுக்கான ராகாத்மிக பக்தி, அதுக்கடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து பாவ பக்தி, அதுக்கப்புறம் தான் பிரேம பக்திக்கே நம்ம போக முடியும். பிரேம பக்திக்கு போனாதான் கோலோகத்துக்கு போக முடியும். Okay, any doubts? Thank you very much Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. So நமக்கு இப்போ இந்த கோலோகம் வைகுண்டம் இதெல்லாம் முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் நாளைக்கு விரஜா ரிவர். நாளைக்கு முடிஞ்சா பார்க்கலாம் எப்படி முடிக்க முடியறதான்னு. இல்லைன்னா கொஞ்சமா இருந்தா நான் வேற எப்பனா ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கும்போது எடுக்கிறேன். மாதாஜி ராதிகா விட்டுட்டு நம்ம எல்லாம் போயிட்டோம். ராதிகா மாதாஜி விட்டுட்டு கோலோகத்துக்கு போயிட்டோம். நோ she is already இந்த அவங்க பிசிக்கலி இருக்காங்க. நாம இங்க வந்து உட்கார்ந்து நாங்க இன்னைக்கு துவாரகா போனோம், கோலோகம் போனோம், வைகுண்டம் போகணும். மாதாஜி இன்னொரு டவுட் எனக்கு. இந்த மாயாபுர் ஏன் ஆட் பண்ணல கோலோகத்துல? நவதீப் அதுதான் பிரபு. அச்சா சாரி நவதீப் ஆட் பண்ணிருக்காங்க. கரெக்ட். நவதீப் இஸ் அதுதான் வந்து எஸ் மாயாபுர்.